Hare Krishna, எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இதுதான் கிருஷ்ணா கான்ஷியன்ஸோட ஸ்பெஷாலிட்டி இல்ல. கிளாஸ் டீச்சர் வந்தா கூட எல்கேஜி பசங்க தான் வந்து டிசிப்ளினா குட் மார்னிங் மிஸ்ன்னுவாங்க. ஆனா அதுக்கப்புறம் வந்து வளர வளர வந்து குட் மார்னிங் கூட சொல்ல மாட்டாங்களாம். இன்ஃபேக்ட் ஃபாரின்ல எல்லாம் ஒரு ஸ்டேஜ் போனா அவங்க வந்து எந்திரிச்சு கூட. சோ அதுதான் டிஃபரன்ஸ்னு. ஆனா இப்ப பாருங்க, யார் எந்த வயசுல இருந்தாலும் அந்த கிருஷ்ணா கான்ஷியஸோட பவர் வந்து அவ்வளோ இல்ல. யாரா இருந்தாலும் வந்து சொல்லாம இருக்கவே மாட்டேங்கிறாங்க. சோ ஒரே ஒரு செகண்ட். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. சோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஜஸ்ட் ஒரே இன்னைக்கு யாரெல்லாம் படிக்கிறீங்களோ நீங்க வந்து ஹேண்ட் ரைஸ் பண்ணிடுங்க. மாதாஜி கிருஷ்ணரை மறக்கிறீங்க நீங்க. ஒரே ஒரு செகண்ட், நான் வந்து சேவ் பண்ணிட்டு இருக்கேன். சோ எனக்கு அது எங்க இருக்குன்னு தெரியல, அதனால நான் வேற ஸ்கிரீன்ல இருக்கேன். சோ அதுக்கப்புறம் நான் கிருஷ்ணரை இப்போ தெரியறேனான்றதை நான் எஸ் இப்போ உங்களுக்கு கம்ப்ளீட்டா மறைச்சிட்டீங்க. இப்போ கரெக்ட்டா லேப்டாப் இருங்க, நான் ரீலோகேட் பண்றேன் பிளேஸா. பிக்சரை ஹைட் பண்ண முடியாதா? பிக்சரை நான் இறங்கிட்டேன். ஒரு செகண்ட். ஓகே மாதாஜி. இப்போ ஓகே. பிக்சர் எடுத்து அந்த ஸ்கிரீன். ஓகே மாதாஜி. இன்னைக்கு வந்து யார் ரொம்ப மிக மிக பெரிய ஹைலைட் அப்படின்றத நான் சொல்றேன். இன்னைக்கு வந்து யசோதாமா தான் ஹைலைட். என்ன ஹைலைட்னு சொல்றேன். இப்ப வந்து சில விஷயங்கள் எல்லாம் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். என்ன விஷயம்? ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து யசோதாமா ஓடிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இந்த பிக்சரை பார்க்கணும். இதை வச்சு மெடிடேட் பண்ணலாம் நீங்க ஹோல் டே. அவங்க பாருங்க, அதுக்கு மெயினா நான் வந்து காட்டினேன் பாருங்க. இதுல என்ன தெரியுது? அவங்க வந்து ஓடுறச்சே அவங்க அவ்வளோ ஒரு டயர்டு. அவங்க வந்து கான்சியஸாவே இல்ல யார் பின்னாடி இருக்காங்க அப்படின்னு. அவங்க ஓடி பிடிக்கிற எண்ணத்துலதான் இருக்காங்க. ரெண்டாவது வந்து இவங்க வந்து பூவெல்லாம் பாருங்க கீழே விழுது. ரெண்டு ரீசன்னால பூ விழுறது. பூ விழுறது. ஒரு ரீசன் என்ன? ஒரு ரீசன் வந்து பூ வந்து இங்க பாடுறாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அந்த பாட்டுக்கு வந்து அவங்களால தாங்கவே முடியாத லெவலுக்கு அந்த பூ டான்ஸ் ஆடுது. நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், இங்க வந்து ஸ்பிரிச்சுவல் கான்சியஸ்னஸ் எல்லாமே பிரசன்ட்னு. அதனால இந்த லீல நடக்கிறச்சே அவங்க ஆடுறதோட அந்த பூவும் வந்து கிருஷ்ணர் நான் உட்கார்றேன். ஓகே, அந்த கான்சியஸ்ல அவங்க வந்து ஆடுறச்சே டோட்டலா வந்து பூவெல்லாம் கீழே டான்ஸ் ஆடிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பூவெல்லாம் கீழே விழுந்தது. டான்ஸ் ஆடுறச்சு ஸ்லிப் ஆகும் இல்லையா, தலையில இருந்து தொப்புன்னு. இன்னொரு என்னன்னா, இன்னொரு செட் ஆஃப் பூக்கு ஐயோ நம்ம யசோதாமா தலையில ஆடுறோமே, அவங்க பாதத்துல இருக்கிறதா நம்ம கரெக்டான பொசிஷன் சொல்லிட்டு சிலது குதிச்சிடுறது. சோ இதுதான் இந்த பாவம் இந்த இதுல இருக்காங்க. இப்போ ரெண்டு கேள்வி உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் கேள்வி, அந்த ரோப் எவ்வளவு லாங்? கிடைக்கல மாதாஜி, தேடி பார்த்தேன். மாதாஜி நீங்க சொல்லாம ஏமாத்திட்டீங்க, நாங்க கேட்டோம். ஆமா நீங்க கேட்டீங்க, நான் வந்து நீங்க சொல்வீங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஆமா மாதாஜி, தேடி பார்த்தேன். அந்த 2 இன்ச்சு குறைவு அப்படிதான் வருதே தவிர அதோட லென்த் வந்து கரெக்டா எதுலயும் லென்த் வந்து 150 அடி. 150 அடி. ஆன்சர் சொல்லிட்டேன், கேட்கணும். நான் ஆன்சர் சொல்றேன். 150 அடி. ரைட், அவ்வளோ கட்டியிருக்காங்க. இப்போ வந்து கிருஷ்ணாவோட வயிறு இவ்வளவு பெருசா ஆயிடுச்சா? இல்லையா, அப்படியேதான் இருக்கு. சோ இதுதான் ஸ்பெஷாலிட்டி. இது நாளைக்கு இன்னொரு கேள்வி உங்களுக்கு. நாளைக்கு கேள்வி என்னன்னா, தாமோதர் ஏன் நம்ம சாயங்காலம் கும்பிடுறோம் அப்படின்ற கேள்விக்கு நீங்க கண்டுபிடிச்சிட்டு வாங்க, கெஸ் பண்ணாதீங்க. இப்போ மூணாவது, எனக்கு கோவம் எல்லார் மேலயும். இப்போ யாராவது என் வீட்டுக்கு வராங்க, இல்ல இந்த இடத்துக்கு மீட் பண்ணணும் அப்படின்னு பிளான் போட்டா நம்ம அட்ரஸ் கொடுப்போம். நம்ம எல்லாம் பேசிட்டு இருக்கோம் கோலோகா பிருந்தாவன் வந்து போலாம் அப்படின்னு. அப்போ யாராவது ஒருத்தங்க, மாதாஜி நீங்க இங்க கிளாஸ் எடுக்கிறதுக்குள்ளேயே தலைவலி, நான் அங்க கோலோகா பிருந்தாவன் போனா அவங்க மூஞ்சியே பார்க்க மாட்டேன்ற மாதிரி எல்லாரும் யூனிஃபார்மா, ஒருத்தர் கூட கோலோகா பிருந்தாவன்ல நீங்க ஒரு வேலை போயிட்டீங்கன்னா உங்க அட்ரஸ் என்னவா இருக்கும்? நான் ஒரு வேலை போனா நான் என்னோட அட்ரஸ் எப்படி இருக்கும்? இன்ஃபேக்ட் ஒரு வேலை போல நம்ம எல்லாம் போலாம்னு பிளான் போட்டோம்னா அவ்வளவு கான்பிடென்டா நீங்க கேட்கணும்ல, உங்க கேர் ஆஃப் அட்ரஸ் எங்க, உங்க லொகேஷன் எங்க, உங்க ரோடு எங்க,
அப்படின்னு ஏதாவது ஒரு இண்டிகேஷன் கொடுக்குறீங்களா மாதாஜி அங்கேயும் வரணும் அப்படின்னு? ஏன்னா நான் வந்து நீங்க கேட்காததால நீங்க எல்லாம் கோலக்கா பிருந்தாவன்ல எந்த அட்ரஸ்ல இருப்பீங்கன்னு போய் நான் லொகேஷன் அட்ரஸ் மேப் எல்லாம் செக் பண்ணிருக்கேன். ஏன் உங்களுக்கு அந்த சந்தேகம் வரல? நேற்று ஒரு 50-60 தடவை நான் நினைச்சுப்பாங்க. இப்ப நான் உங்களுக்கு ஐயோ இவங்க வந்தாங்கன்னா தலைவலி அட்ரஸே கொடுப்பேன் ஓடிடலாம். மாதாஜி எல்லாரும் ஒரே இடத்துல தானே இருப்போம். நம்ம எல்லாம் எனக்கு இவளுக்கு இன்னும் ஐடியாவே வரல. கோலோக பிருந்தாவனம்னா எல்லாரும் ஒரே இடத்துலதான் இருப்போம். மாதாஜி சென்னையில எல்லாரும் இருக்கும். எல்லாரும் ஒரே இடத்துல இருக்கோமா? சென்னையில இல்ல. எங்களுக்கு மேப் எல்லாம் இல்ல மாதாஜி. மாதாஜி கோலாகத்து வந்து ஒரே லொகேஷன் தான் எங்களுக்கு தெரியும். வேற பகவான் கிட்ட எல்லாரும் ஒரே இடத்துல தானே இருப்போம் மாதாஜி. கிருஷ்ணா வீடு தான் தெரியும் மாதாஜி நமக்கு. நம்ம வந்து மெட்டீரியல் வேர்ல்ட் வந்து 1/4 சொல்றோம். இங்கேயும் தனித்தனியா இருப்போமா மாதாஜி? மெட்டீரியல் இல்ல நான் தனியா ஒன்னான்னு சொல்லல. அட்ரஸ் எனக்கு வேணும். நீங்க எந்த லேன்ல இருக்கு, நான் எந்த அட்ரஸ்ல இருக்கேன் நீங்க. ஏன்னா நம்ம வந்து எடுத்தீங்க வச்சுக்கோங்க, இங்க வந்து மெட்டீரியல் வேர்ல்ட் வந்து 1/4, ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு 3/4. அப்பனா நம்மளுக்கு பட மடங்கு. அது ஒண்டி இல்லாம நான் சொல்றது வெறும் சென்னையில இந்தியாவும் இல்ல உலகமும் இல்ல, நம்மளோட 14 பிளானட்ஸ். அந்த 14 பிளானட்ஸை விட 3/4 டைம் பெருசா இருந்தா எல்லாரும் ஒரே பாயிண்ட்ல இருக்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சம் டிஃபரன்ஸ் ஆகுது இருக்கும் இல்லையா? உங்க அட்ரஸ் எங்க, என்னோட அட்ரஸ் எங்கன்னு நமக்கு தெரியணும் மாதாஜி. மூணை வந்து நம்ம எங்க இருந்தாலும் நம்ம பாக்கலாம் மாதாஜி. வெரி நைஸ் மாதாஜி. அது கிருஷ்ணரை நீங்க பாக்கலாம். நான் உங்களை எப்படி பாக்குறது நான் கேட்டுட்டு இருக்கேன் கேள்வி. ஸ்டார்ஸ் எல்லாம் இருக்கும் மாதாஜி. மாதாஜி அங்க நீங்க ராதிகா மாதாஜி, நான் பிரேமான்னு தெரியுமா மாதாஜி? அங்கதான் நம்ம எல்லாம் மறந்துட்டு தானே மாதாஜி போறோம். யார் சொன்னா? மறக்கவே மாட்டோம். நம்ம நல்லா ஞாபகம் வச்சுப்போம். மெமரி வந்து அங்க ஷார்ட்டே இல்ல. ஆனா நீங்க என்ன நினைப்பீங்கன்னா, ராதிகா ஒரு டீச்சர், இந்த மாதிரி நான் வந்து ஒரு 50 வருஷம் நிறைய டீச்சர்ஸ் எனக்கு இருக்காங்க, அதுல இவங்க ஏதோ ஒண்ணு அப்படின்ற எனக்கு உங்களுக்கு. சோ நான் என்ன சொல்ல வரேன்னா, எல்லாருக்குமே வந்து எல்லா ஞாபகங்களும் இருக்கும். இன்ஃபேக்ட் இந்த ஜென்மத்துல இருக்கிற பசங்க யாரு, அதுக்கு முன்னாடி ஜென்மத்துல இருக்கிறவங்க யாரு, எல்லாமே ஞாபகம் இருக்கும். மெமரி அங்க ஷார்ட் ஆகாது, இங்கதான் ஷார்ட். ஓகே, சோ இது 2வது ஹோம்வொர்க். நீங்க அட்ரஸ் கண்டுபிடிச்சிட்டு நாளைக்கு சொல்றீங்க. ஓகேயா மாதாஜி? ஜூம் மீட்டிங்ல பாத்துறோம் மாதாஜி. அங்க அட்ரஸ் தேவையில்லை. ஜூம் மீட்டிங்க்கு அட்ரஸ் தேவையில்லை. ஜூம் மீட்டிங் கூட அட்ரஸ் தேவையில்லை இல்ல. இப்ப நாங்க பாக்கணும், உங்க அட்ரஸ் தெரியுமா எங்களுக்கு? வீட்டு அட்ரஸ் தெரியாது, பட் ஐடி வேணும் இல்லையா? சோ எப்படி நம்ம எல்லாரும் கிருஷ்ண கிட்ட தானே இருக்க போறோம். அப்புறம் தனி அட்ரஸ் எதுக்கு? அதெல்லாம் இல்ல, எனக்கு வந்து ஒரு கிளாரிட்டி வேணும். எனக்கு எல்லாரும் இருக்கிறப்ப எல்லாம் ஒன்னாதானே பாக்க போறோம். ஒன்னாலும் பாப்போம், ஆனாலும் நம்ம எங்க இருக்கணும் நம்ம எனக்கு கிளாரிட்டி வேணும். நீங்க யாராவது ஒருத்தங்க கண்டுபிடிச்சிட்டு வரணும். என்னங்க மாதாஜி, கிருஷ்ணர் வீட்டுக்கு தானே போறோம் எல்லாரும். கிருஷ்ணர் வீடு ரொம்ப பெருசு இல்ல மாதாஜி, அதனால அந்த வீட்டுக்கே போனாலும் நம்ம எனக்கு அட்ரஸ் வேணும், கரெக்டா லொகேஷன் வேணும். கிருஷ்ணர் இங்க இருக்காருன்னா நம்ம எங்க இருக்கோம், நம்ம கிருஷ்ணர் அங்க இருக்காரு நம்ம எங்க இருக்கோம் என்றது எனக்கு நாளைக்கு கண்டுபிடிச்சிட்டு வரீங்க நீங்க லொகேஷன். நம்ம மனசுக்குள்ளதான் இருக்காரு கிருஷ்ணர். நம்ம மனசுக்குள்ளதான் இருக்காரு மாதாஜி. நம்ம மனசுக்குள்ள இருக்காரு பரமாத்மா. நான் கேக்குறது ஷாமசுந்தர். நம்ம டார்கெட் பண்றதும் ஷாமசுந்தர். கோலோகா பிருந்தாவன்ல இருக்கிற கிருஷ்ணரை பத்தி பேசிட்டு இருக்கோம். ஸ்வரூபா படிச்சோமா? இப்போ வந்து தேங்க்யூ. இப்ப ஸ்வரூபா 2ஆ ஸ்பிளிட் ஆகுது. என்ன? ஸ்வயம் பிரகாஷா. 2ஆ இருக்கிறது யாரெல்லாம்? இப்போ எது கேக்குறேன்னா அதுல 2வது எடுக்க போறேன் நான். பிரகாஷம், பிரகாஷா, பிரபவ பிரகாஷ் அண்ட் விலாசா பிரகாஷா. விலாசா பிரகாஷான்றது யாரு? பல்ராம். சோ அவரோட கதையை முடிச்சிட்டோம். பிரபவ பிரகாஷான்றது நம்ம ராதாராணி. டைம் இருந்தா அந்த கதை கிளாஸ் எண்ட்ல நான் சொல்றேன், சரிங்களா? நம்ம இப்போ என்ன மூட் பாத்துட்டோம், விபவ பிரகாஷாவோட எஃபெக்ட் எல்லாம் பாத்துட்டோம். இப்போ நம்ம பேக் டு யசோதமா. ஏன்னா அதான் ராகானுகா நம்ம அந்த இதுல பாத்துட்டு இருக்கோம் இல்லையா? இப்போ அவங்க பூ டான்ஸ் ஆகி கீழே விடுறது, வேர்க்குது, எல்லாமே நடக்குது. இவ்வளவு 150 த்ரெட் எல்லாம் பாரோ பண்றாங்க. இங்க குப்பிகள் எல்லாம் விட்டுருங்க விட்டுருங்க அப்படின்றாங்க. ஆனா யசோதாமா விடாம ஓடிட்டு இருக்காங்க. அவங்களோட பாவம் என்னன்னா, இவ்ளோ பண்ணியும் அவங்க சிரிச்சுட்டே இருக்காங்க. ஏன்னா அவங்க அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அததான் சொல்ல நான் விரும்பினேன். என்னன்னா, அவங்க என்ன ஆனாலும் அவங்க வந்து ஏன் குழந்தை என்ன பண்ணாலும் நம்ம கூட அதே தானே. நம்ம பசங்களே குறும்பு இருந்தாலும் நம்ம வந்து சரி என்னதான் இருந்தாலும் அவன் சமத்து குறும்பு பண்ணா அப்படின்ற ஃபீலிங். நான் ஆல்ரெடி சொன்னேன், இது தீபாவளி நாள், அதனால அவங்களுக்கு வந்து ஆல்ரெடி செம்ம வேலை. அந்த வேலையில இந்த மாதிரி நடக்குது. சரி, இவ்ளோ இருக்கிற கிருஷ்ணர் இன்னைக்கு நடுவுல கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டு நடுவுல இந்த பிரேக் கேட்கிறேன். கிருஷ்ணர் வந்து பொய் தானே சொல்வாரு. அம்மா கிட்ட ஒண்டி உண்மை சொன்னாரா இல்ல அவர் பொய் சொல்லி மாட்டிக்கிட்டாரா அப்படின்னு நீங்க திங்க் பண்ணுங்க. திங்க் பண்ணி நெக்ஸ்ட் பிரேக்ல கேட்கிறேன். இப்ப சொல்ல வேண்டாம். ஆல்ரெடி பார்ட்டிசிபென்ட்ஸ் படிக்கிறதுக்கு ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டாங்க.
மாதாஜி நாங்க திங்க் பண்ணிட்டு இருந்தா எப்படி படிக்கிறது மாதாஜி? உங்க கிளாஸ் எப்படி கேக்குறது? என்ன பிரபு? நாங்க அதை பத்தியே திங்க் பண்ணிட்டு இருந்தா நீங்க நடத்தக்கூடிய கிளாஸ் கேக்குறது கஷ்டமா இருக்கும் இல்லையா? ஆமா, கிளாஸ் ஃபர்ஸ்ட். கிளாஸ் அதான் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸ்கிரீன் ஷேர் நான் பண்றேன், ஆனா நான் ஸ்டாப் பண்றேன். கிருஷ்ணா பிரபு தமிழ்ல ஷேர் பண்ணுங்க. சோ நான் ஸ்லோகம் ஸ்டார்ட் பண்றேன், வேற யாராவது இது பண்ணலாம். அதுக்கு முன்னாடி பிரேயர்ஸ். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. நாராயணம் நமஸ்கிருதம் நரம் செய்வோ நரோத்தமம் தேவம் சரஸ்வதி வியாசம் ததோ ஜகத் உதீரயே நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவதயா பகவதி உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டுகி. ஹரே கிருஷ்ணா. யாதாஷி ததபி ந்யூனம் தேனான்யாதபி சந்ததே ததபி த்வான்குலம் ந்யூனம் யத்யதாததா பந்தனம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி. மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மொழிபெயர்ப்பு அந்த பெர்ஃபெக்ட் டிரான்ஸ்லேஷன் படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு. இப்புதிய கயிறும் 2 அங்குலம் குறைவாகவே இருந்தது. மற்றொரு கயிறு அதனுடன் இணைக்கப்பட்ட பொழுது அதுவும் 2 அங்குலம் குறைவாக இருந்தது. எத்தனை கயிறுகளை அவள் இணைத்தாளோ அத்தனையும் குறைவாகவே இருந்தன. அவற்றின் நீள குறைவை வெற்றி கொள்ள இயலவில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ யசோதாமா வீட்டுல உங்க வீட்டுல எல்லாம் என்கிட்ட ஒண்ணு சொல்லுங்க, எவ்வளவு லாங்கா கயிறு இருக்கு நம்ம வீட்டுல? என்கிட்ட மிஞ்சி ஒரு ரோல் இருக்கும் மாதாஜி. ஓகே, இந்த மேக்ஸிமம் 10 அடி இருந்தா எனக்கு ஜாஸ்தி மாதாஜி என் வீட்டுல. ஓகே, வீட்டுல எப்படி அவ்வளோ கயிறு இருக்கு? மாடு வச்சிருக்காங்கல்ல, பசுமாடு வச்சிருந்தாங்க மாதாஜி. வெரி நைஸ். எல்லாம் என்னோட தயிர் கடையறதுக்கு அந்த கயிறு வேணும். 2 இடத்துல அவங்க கட்டி தானே அந்த கயிறு கடையே கொஞ்சம் போறோம். மாடு கட்ட 2 இடத்துல கட்டுவாங்க. மாடு கட்டுறதுக்கு அவ்வளவு இது ஆகும். யாராவது வந்து தயிர் கடைஞ்சிருக்கீங்களா? நான் கடைஞ்சிருக்கேன் மாதாஜி. நானும் கடைஞ்சிருக்கேன். மிக்சில ஒரு நிமிஷம். பட் அந்த குச்சியில பண்ணணும்னா அது எவ்வளவு நேரம் ஆகும் மாதாஜி? குச்சியில பண்ணனும்னா ஒரு 10 minutes அவ்வளவுதான் மாதாஜி. வெண்ணெய் வர்ற லெவலுக்கு ஆகணும்னா எவ்வளவு நேரம் ஆகும்? ஒரு 10 minutes மாதாஜி. ஓகே, நான் வந்து 15 minutes ஆகும் மாதாஜி. சோ 15 minutes வந்து நம்ம வீட்ல நாங்க கடைஞ்சிருக்கோம் மாதாஜி. அந்த மாதிரி கயிறுல கட்டி பண்ற குவாண்டிட்டி வந்து நினைச்சு பாருங்க. அவ்வளோ குவாண்டிட்டி பண்ணணும்னா இவங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு 1/2 மணி நேரம் 3/4 மணி நேரம் ஆகும். கரெக்டா? இப்போ என்ன ஆகுதுன்னா அதனால அந்த அவங்க பாசத்தை பார்த்து நான் சொன்னேன் ஆல்ரெடி, கிருஷ்ணா வந்து குழந்தையா தூங்கிட்டு தானே இருக்காரு, அவளுக்கு முழிப்பு வருதுன்னா ஃபர்ஸ்ட் யசோதாமா பத்திரமா தான் பண்றாங்க. சவுண்ட் எல்லாம் குறைச்சலா அவ்வளவு பெரிய. ஆனா இன்னொன்னு என்னன்னா அவங்க ரூம் மாதாஜி சத்தம் கொஞ்சம் குரல கொஞ்சம் வாய்ஸ் ரைஸ் பண்ணணும் ப்ளீஸ். கேக்குறதா? கேக்கல. ஏன்னா யாருமே கேக்கலையா? இல்ல கேக்குது. வாய்ஸ் ஓகே மாதாஜி, கேக்குது மாதாஜி. மாதாஜி கொஞ்சம் நீங்க வால்யூம் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிருக்கேன். வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணிட்டேன் ஃபுல்லா. ஓகே, சோ இப்போ என்ன ஆகுதுன்னா அவங்க வந்து இப்போ நான் சொன்னேன் நம்ம லொகேஷனுக்கு முன்னாடி கிருஷ்ணர் எங்க இருக்காருன்னு. கிருஷ்ணர் வந்து ஒரு ரூம்ல இருக்காரு. ஆனா அந்த ரூம் வந்து அவங்க எங்க கடையிறாங்களோ அதுக்கு பக்கத்துலயே வச்சிருக்காங்க. ஏன்னா நம்ம கூட அப்படித்தானே, வீட்டுல 3 ரூம் இருந்தா கூட நம்ம சமைக்கிற ரூம்க்கு பக்கத்துலயே தானே வச்சுப்போம் குழந்தைய. பூஜை பண்ற ரூம்க்கு பக்கத்துலயே. அப்பதான் நம்ம அடிக்கடி போய் செக் பண்ணணும். அதே மாதிரி யசோதாமாவும் பக்கத்துலயே வச்சுட்டு செக் பண்ணிட்டே இருக்காங்க குழந்தைக்கு. இப்போ என்ன ஆகுறதுன்னா அவங்க இந்த சவுண்ட்னால ஒண்டி கிருஷ்ணர் டிஸ்டர்ப் ஆகல. அவங்க வந்து அவங்க இது பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த பால் கடைஞ்சி தயிர் கடைச்சி அந்த தயிர் பானையும் பேசுது யசோதாமா கிட்ட. அம்மாமா நீங்க ஏன் இந்த வேலை பண்றீங்க, நீங்க வெறும் தயிரை குடிச்சுக்கோங்க, நாங்க ஆட்டி சரி பண்ணிடுறோம் அப்படின்னு. யசோதாமா என்ன சொல்றாங்க, நீங்க ஆட்டின ஆட்டம் தான் எனக்கு தெரியுது, என் பையன் ஆட்டமா போடுறான், நீங்க ஆட்டி பண்ற தயிர்னாலதான் அவன் ஓடி ஓடி போய் திருடுறான், அதனால நானே பண்றேன். இதுல இருந்து ஒரு தாய் பாவம் என்ன, எல்லாத்தையும் தப்பு கண்டுபிடிச்சாலும் பரவாயில்ல, ஆனா அவங்க குழந்தை பர்ஃபெக்ட். தப்பு பண்றது திருட்டுத்தனம் பண்றது கிருஷ்ணர். ஆனா அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க, நீ பண்ற தயிர் நல்லா இல்லாததாலதான், நீ களையறது சரியில்லாததாலதான் அவர் வந்து திருடுறாராம். இல்லைன்னா கிருஷ்ணர் வந்து செம இன்னசென்ட் பாருங்க, திருடவே மாட்டார், அப்படியே வாயில கை சப்பிட்டு அப்படியே உட்காருவாரு அப்படின்ற எண்ணம் யசோதாமன்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, யசோதாமா வந்து கயிறு வந்து கட்டி போட்டுட்டாங்களே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா அவங்க வந்து கட்டி போடுறதுக்கு என்ன ரீசன்ன்றதை நம்ம படிக்கலாம், அப்போ நம்மளுக்கு புரியும். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஏவம் ஸ்வாகேஹநாமானி யசோதா சங்கதாத்யபி கோபினாம் சுஷ்மயாதீனாம் ஸ்மயந்தி விஸ்மிதா பவேத். ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன். இவ்வாறாக வீட்டிலிருந்து எல்லா கயிறுகளையும் தாய் யசோதை இணைத்து பார்த்தாள். எனினும் கிருஷ்ணரை கட்டும் முயற்சியில் தோல்வியையே அடைந்தாள். சுற்றுப்புறத்தை சேர்ந்த தாய் யசோதையின் தோழிகளான வயது முதிர்ந்த கோபியர்கள் அந்த வேடிக்கையை கண்டு சிரித்து மகிழ்ந்தனர். அவர்களோடு தாய் யசோதையும் சிரித்தாள். அவர்கள் அனைவரும் ஆச்சரியத்தில் ஆழ்ந்தனர். உண்மையில் கிருஷ்ணர் சிறிய கயிறுகளுடைய ஒரு குழந்தையா இருந்ததால் இச்சம்பவம் அற்புதமானதுதான். அவரை கட்டுவதற்கு 2 அடி நீளமுள்ள கயிறே போதுமானது. வீட்டில் உள்ள எல்லா கயிறுகளும் சேர்ந்து 100கணக்கான அடிகள் நீண்டிருக்க கூடும். எனினும் அவற்றின் நீளம் குறைவாக இருந்ததால் கிருஷ்ணரை கட்டுவது சாத்தியமாகவில்லை. இயல்பாகவே தாய் யசோதையும் மற்ற கோபியர்களும் இது ஏன் இப்படி என்று வியந்து இந்த வினோதமான சம்பவத்தை கண்டு நகைத்தனர். முதல் கயிறு 2 அங்குலம் குறைவாக இருந்தது. 2வது கயிறு இணைக்கப்பட்ட பிறகும் 2 அங்குலம் குறைவாக இருந்தது. குறைவாக இருந்த எல்லா 2 அங்குலங்களையும் கூட்டினால் அதுவே 100கணக்கான அங்குலங்களாக இருக்கும். உண்மையிலேயே இது ஆச்சரியம்தான். இது தாய் யசோதையிடமும் அவளது தோழிகளிடமும் கிருஷ்ணரால் வெளிப்படுத்தப்பட்ட மற்றொரு நினைத்தற்கரிய சக்தி ஆகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இவங்க கனெக்ட் பண்ண கரெக்டா 2 அடி, 2 விரல்னு சொல்லுவாங்க இல்லையா, 2 inches, அது ஒண்டிதான் ஷார்ட் ஆகுது. ஏன் 3 ஆகலாம், 4 ஆகலாம், ஆனா 2 தான் ஆகுது. ஏன் 2 அடி ஒண்டிதான் ஷார்ட் ஆகுதுன்னு யாருக்காவது தெரியுமா? மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. 1 inch வந்து அவங்க போடுற எஃபர்ட் மாதாஜி, இன்னொரு இன்ச் வந்து பகவானோட காஸ்மிக் மிஸ்ட்ரி. அதை மீட் பண்ணிட்டோம் அப்படின்னா அது கனெக்ட் வெரி நைஸ். ஹரி போல் மாதாஜி. வெரி வெரி நைஸ். ஹரே கிருஷ்ணா. அது ஏன் மாதாஜி பகவானுக்கும் நமக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் கூட 2 inch தான் அப்படின்னு சொல்றாங்க. பட் இந்த கான்செப்ட் வந்து என்ன சொல்ல வராங்கன்னா, அந்த பார்டர்லயும் பார்க்கலாம். நீங்க அந்த பாவத்துல என்ன சொல்றாங்கன்னா, எதுவுமே வந்து கிடைக்குமா, தானா வந்து கிருஷ்ணர் ஏன் கொடுக்க கூடாதுன்னா, அவர் வந்து நம்மளுக்கு எவ்வளவு இஷ்டம் இருக்கு அப்படின்றத அவர் பண்றாரு. இப்போ கிருஷ்ணருக்கு வந்து வெரி சிம்பிள், 2 கன்ஃபியூஷன் அவர் இருக்காரு. என்ன 2 கன்ஃபியூஷன்? அவருக்கு வந்து அம்மா பேச்சையும் கேட்கணும், அட் த சேம் டைம் அவர் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வெயிட் பண்றாங்க, அவங்களோட போயும் ஆடணும். சோ இது வந்து நம்ம சொல்லுவோம் இல்லையா, காட் இன் த கார்னர், கேட்ச் 25, இந்த மாதிரி எல்லாம் நம்ம இங்கிலீஷ்ல சொல்லுவோம். நம்ம கூட நினைப்போம் இல்லையா, இந்த 2மே முக்கியம், இந்த 2 முக்கியமான இதுல எது நான் பண்ணணும்? வந்திருக்கா இந்த மாதிரி யோசனைகள்? இல்ல வந்ததே இல்லையா? வந்திருக்குது மாதாஜி. வந்துருக்கீங்க. சில தடவை வந்து நம்ம 2 முக்கியமான செயல்கள்ல வந்து மாட்டிக்கிட்டு தவிப்போம். அதே நிலைமையிலதான் இவங்க வந்து யசோதாமாவும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஐயோ 2 விதமே முக்கியமா இருக்கே, நான் வந்து என்ன கிருஷ்ணா இப்படி இருக்கா, 2மே முக்கியமா இருக்கே, அப்ப வந்து நான் எதை கவனிப்பேன் அப்படின்னு அவங்க அவ்வளோ ஒரு குழப்பத்துல இருக்காங்க. இப்போ அதனால வந்து என்ன, அவன் கிருஷ்ணர் குழப்பத்துல இருக்காரு, சாரி யசோதாமா இல்ல. யசோதாமா வெரி கிளியர், குறி வந்து அவங்களுக்கு பிடிக்கணும், கட்டி போடணும்னு. கிருஷ்ணர் வந்து கன்ஃபியூஷன்ல இருக்காரு. பசங்களோட போய் ஆடுறதும் அவருக்கு முக்கியம், யசோதாமாவை பைண்ட் பண்றதும் முக்கியம். சோ இந்த மாதிரி கன்ஃபியூஷன்ல கிருஷ்ணர் இருக்கிறதால இப்ப என்ன நடக்குதுன்றது உங்க எல்லாருக்கும் ஸ்டோரி தெரியும். ஆனா என்னன்னா, நம்ம யசோதாமா போடுற எஃபர்ட்ஸ், விடா முயற்சினால அவர் என்ன நினைக்கிறாரு, அவரோட ஆசையான போய் விளையாடுறதை விட்டுறாரு. அதனால இது ஏன்னா, இது வந்து ஏன் நம்ம அவ்வளவு டீப்பா பாக்கணும்னா, 2 ஆசைகள் இருந்தாலும் நம்ம எஃபர்ட்ஸ் இருந்துச்சுன்னா அவரோட ஆசைகளை கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி மாத்தி நம்மளுக்கு பண்ணுவாரு அப்படின்றது. இதே மாதிரி வேற ஏதாவது ஒரு லீலையில அவர் காம்ப்ரமைஸ் பண்ணாரா? ஞாபகம் இருக்கா? அவரோட ஆசை வேற, ஆனா அவர் டிவோட்டி ஆசைக்கோசரம் அவர் அவரோட ஆசையை விட்டு கொடுத்தது. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா கிருஷ்ணா இருக்கீங்களா மாதாஜி? ராதா ராணி வந்து ஒரு பூ கேக்குறாங்க. அப்ப பூ வந்து இவரு
குடுக்கணுங்கிறப்ப அந்த சாட்டையாட்டம் ஒரு குச்சி வச்சிருக்காருங்களா, மெதுவா கொண்டு வந்து அவங்க பிடிக்கிறப்ப விட்டுருவாரு. ஓகே, பட் அதுவும் அவருக்கு அதுல விருப்பம் இல்லையா? அதுலயும் அவருக்கே விருப்பம் இல்ல அது ஏமாத்தி, அதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் அவருக்கு, ஏமாத்தி குடுக்கறது. அது ஓகே, நான் அது கேட்கல. அது வந்து நீங்க சொல்றது என்னன்னா டுவாலிட்டி, அதாவது இதுவும் பண்ணணும் அதுவும் பண்ணணும்னு அவர் ஊட்டிக்க. நான் அதை கேட்கல. நான் என்ன கேக்குறேன்னா, அவருக்கு விருப்பம் இல்லாம இல்ல வேற இன்னொரு விருப்பம் இருந்து அதுக்கு அகைன்ஸ்டா டிவோட்டி போனாலும் அவர் அவரோட வழிய மாத்தி அந்த ஃபாலோ பண்ற சிச்சுவேஷன் வந்திருக்கா? திங்க் பண்ணுங்க. அடுத்த பிரேக்கில் நான் சொல்கிறேன். அர்ஜுனன் சண்டை போட மாட்டேங்கிறாருல்ல, அது அவர் கன்வின்ஸ் பண்ணிட்டாரு. கரெக்ட். அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காரு. அர்ஜுனன் சண்டை போட மாட்டேன்னாரு. நம்ம யுதிஷ்டர் வந்து என்ன சொன்னாரு, ஐயோ சான்ஸே இல்ல, நான் வந்து பொய் சொல்ல மாட்டேன். பட் கன்வின்ஸ் பண்ணாரு, கஜோல் பண்ணாரு. நான் சொன்னது சொல்லியும் இவங்க அகைன்ஸ்டா போயிட்டு டிவோட்டிஸ் போயிட்டு அவங்க ரூட்டுக்கு போன மாதிரி சிச்சுவேஷன். புரியுதா? இப்ப வந்து ஃபைனலா அர்ஜுனர் யாரோட பேச்சு கேட்டாரு? கிருஷ்ணரோட பேச்சு. உல்டா ஆயிருக்கா? கிருஷ்ணர் பேச்சு கேட்காம டிவோட்டிஸ் கிருஷ்ணர் பேச்சு கேட்காம கிருஷ்ணர் டிவோட்டி சைட்ல வர்றது. தர்மர் சோதரப்ப வந்து கிருஷ்ணர் இல்ல. பட் கோவர்தனமலை அப்பா சொல்றத கேட்கல இல்ல மாதாஜி. அந்த வர்ண பகவான் கரெக்டா கேட்கலன்னு நான் சொல்றேன். நீங்க சொல்றது கரெக்ட், அதுதான் நான் சொல்றேன். கேட்கல. ஆனா நான் ரிவர்ஸ் சொல்றேன். அப்பா ஃபைனலா வந்து அப்பா சொல்றதை கேட்டாரு அவரு, இல்ல அப்பா வந்து கிருஷ்ணர் சொன்னதை கேட்டாரு? கிருஷ்ணர் சொன்னதை கேட்டாரு. சோ நான் வந்து உல்டா கேக்குறேன். கிருஷ்ணருக்கு அகைன்ஸ்டா போனவங்க யாரு? கம்சா எல்லாம் சொல்லாதீங்க. நான் சொல்றது டிவோட்டிலேயே பியோர் டிவோட்டி கிருஷ்ணருக்கு அகைன்ஸ்டா போயிட்டு கிருஷ்ணர் ஓகே போனா போறட்டும் அவரோட ரூட்டை மாத்துறது. யசோதாமாக்கு இப்ப எடுத்தீங்க வச்சுக்கோங்க, கிருஷ்ணரோட ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் போய் விளையாடுறதா இருக்கும். கரெக்டா? இது பேசிக். ஆனா ஐயோ மறந்துட்ட, விளையாடுறதை விட வெண்ணத்து. அதனால தானே அவர் பலராம் கிட்ட சொன்னாரு, ஐயோ நான் திருடுறதை விடவே முடியாது. சோ அதனால நான் என்ன கேக்குறேன்னா, அந்த மாதிரி இன்னொரு சிச்சுவேஷன் இருக்கா? ஆன்சர் வந்து எஸ்டா நோவா. அப்படி எஸ்டா இருந்தா என்ன சிச்சுவேஷன்ன்றத நீங்க அடுத்த பிரேக்கில் சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. ஸ்வமாது ஸ்வின்னாகாய விஸ்ராஸ்தா காபராஷ்ரஜஹ திருஷ்ட்வா பரிஷ்ரமாம் கிருஷ்ணஹ விபாயாசீத் ஸ்வபந்ததி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. யாராவது படிங்க மாதாஜி. நான் படிக்கிறேன். தாய் யசோதையின் நான் படிக்கிறேன் மாதாஜி. ஒரு செகண்ட். இது வரைக்கும் தாய் படிக்காதவங்க யாராவது கடினமான உழைப்பின் காரணத்தால் அவளது கடல் உயர்த்தது. ஹரே கிருஷ்ணா. ரெண்டு பேரும் ஒரே ஒரு செகண்ட் மாதாஜி. நான் படிச்சிட்டு இருக்கேன். ரெண்டு பேரும் தாய் யசோதையின் கடினமான உழைப்பின் காரணத்தால் அவளது உடல் வியர்த்து அவளது கூந்தலிலிருந்து மலர்களும் சீப்பும் கீழே விழுந்தன. தன் தாய் இவ்வாறு களைத்து விட்டதை கண்ட குழந்தை கிருஷ்ணர் அவளிடம் கருணை கொண்டு கட்டப்பட ஒப்புக்கொண்டார். பொருளுரை. பல காப்புகளாலும் ரத்தனங்கள் பதிக்கப்பட்ட ஆபரணங்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்த கிருஷ்ணரை வீட்டிலிருந்து எல்லா கயிறுகளையும் பாவித்தும் கட்ட இயலவில்லை. இதை கண்ட தாய் யசோதையும் மற்ற பெண்களும் எத்தகைய பௌதிக சூழ்நிலையாலும் கட்ட இயலாத அளவிற்கு கிருஷ்ணர் பெரும் பாக்கியசாலி என்ற முடிவுக்கு வந்தனர். இவ்விதமாக அவரை கட்டும் எண்ணத்தை அவர்கள் கைவிட்டனர். ஆனால் கிருஷ்ணருக்கும் அவரது பக்தருக்கும் இடையிலான போட்டியில் சில சமயங்களில் கிருஷ்ணர் தோல்வியடைய ஒப்புக்கொள்கிறார். இவ்விதமாக இச்சந்தர்ப்பத்திலும் கிருஷ்ணரின் அகசக்தியான யோகமாயை செயலுக்கு கொண்டு வரப்பட்டது. கிருஷ்ணரும் தாய் யசோதையும் கட்டப்பட ஒப்புக்கொண்டனர். ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா. சோ வெரி பியூட்டிஃபுல் இல்லையா? சோ அவருக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அவரை கட்டி போட யாருமே முடியாது. துரியோதன் நம்ம கட்டி போட ட்ரை பண்ணார், சக்சீட் ஆச்சா? ஆகவே இல்லை. ஸோ யாராலுமே முடியாதது அம்மா எப்படி ஒரு செகண்ட்ல பண்ண முடிஞ்சிச்சு. ஒரு செகண்ட் இல்ல, நிறைய எஃபர்ட்ஸ். இத்தனைக்கும் பல்ராம் என்ன சொல்றாரு, நான் கைட்டி விடுறேன் ஆனா உட்காரியா முடியாது. நான் எனக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ட் வேலை இருக்கு. இம்பார்ட்டன்ட் வேலை என்ன கிருஷ்ணருக்கு? ரொம்ப முக்கியமான வேலை என்ன வேணா திருடுறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த இதுதான் நீங்க கேட்ட கேள்விக்கு ஆன்சரா மாதாஜி? யசோதை வந்து கயிறு கட்டுறதுக்கு கிருஷ்ணர் சம்மதிச்சதுதான் நீங்க கேட்ட கேள்விக்கு ஆன்சரா மாதாஜி? நான் இன்னும் ஆன்சர் சொல்லவே இல்லை. நீங்க தான் சொல்லணும் ஆன்சர்.
அதான் மாதாஜி இந்த ஆன்சர் தான் மாதாஜி. சோ அவர் ஏன் ஒத்துக்கிட்டாருன்னா ரெண்டு இப்போ வந்து நம்ம எஃபர்ட்ஸ் போட்டோம்னா இது வந்து ஒரு ஆன்சர். ரெண்டாவது ஆன்சர் இதே மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள் இருக்கான்னு கேட்டேன். அது இன்னும் நீங்க சொல்லல. கிருஷ்ணருக்கு அகெயின்ஸ்டா அவங்க டிவோட்டிஸ் போடுறாங்க. என்னடா மாதாஜி எப்படி மாதாஜி கிருஷ்ணருக்கு அகெயின்ஸ்டா டிவோட்டிஸ் போக மாட்டாங்க, போறாங்க. ஆனா கிருஷ்ணர் வந்து அவரோட வழியை மாத்தி யூ டர்ன் பண்ணி அதை ஃபாலோ பண்றாரு. ஒண்ணு யசோதா பார்த்து ராதிகா மாதாஜி அந்த கிருஷ்ணரும் ராதாவும் சேர்ந்து இருக்கும்போது ஒருத்தர் சாபம் கொடுக்கற மாதிரி காமிப்பாங்களே, அப்போ அந்த பக்தனோட ஆசைக்கு வந்து கிருஷ்ணர் இணங்கி பண்றாரு அதுவா மாதாஜி? அது வந்து ஓகே, அதுவும் ஒண்ணு சொல்லலாம். அவர் அகெயின்ஸ்டா போகாம சாப்பிட்டு இல்லாம, பட் அது வந்து அவரோட கன்வீனியன்ஸ்க்கு பண்ணாரு. பட் அது ஒரு எக்ஸாம்பிள், தட்ஸ் a good எக்ஸாம்பிள். அதே மாதிரி இன்னொன்னு கோபியர்களுடன் சில சமயம் அம்பு செய்வாரு, அதுவாங்க மாதாஜி? இல்ல மாதாஜி, அது வம்பு தானே. அதாவது வம்பு கெலாட்டா நான் சொல்லல. சீதா கிருஷ்ணர் வேண்டாம் இது இருக்கு பண்ணவே செய்யறாரு. குறும்பு ஓகே, குறும்பு அப்படின்னா பல்ராம் கிட்ட கூட அவர் அகெயின்ஸ்டா போவாரு. பல்ராமும் நிறைய தடவை அகெயின்ஸ்டா போயிருக்காங்க, நான் அது சொல்லல. கிருஷ்ணருக்கு வந்து இதுல விருப்பமே இல்ல, இதுல உடன்பாடே இல்ல, ஆனாலும் அவர் பண்றாங்க. சொல்லிடுவா? மாதாஜி ஓகே, கம்சன் கம்சன் கரெக்ட் ஆன்சர். ஆனா கம்சன் வந்து டிவோட்டில வர்றாரு, அதுக்குதான் நான் டிவோட்டி. காந்தாரி ஓகே, பட் காந்தாரிக்கும் வந்து ஓகே, காந்தாரி வந்து நம்பிக்கையில இல்ல கோவத்துல பண்ணாங்க. சோ அந்த டைம் அவங்க எடுத்த ரோல் ஆன்சர் கரெக்ட். பட் கம்சனோட ரோல் அவங்க வந்து வெறுப்புல பண்ணாங்க, பக்தியில பண்ணல. குந்தி தேவி மாதாஜி, குந்தி தேவி என்ன அகெயின்ஸ்டா போனாங்க? துரியோதனன் மாதாஜி, துரியோதனன் வந்து பக்தரா? டிவோட்டி கிடையாது. டிவோட்டி ஆன்சர் சொல்லவா இல்ல இன்னும் அடுத்த பிரேக்குக்கு திங்க் பண்ண விடவா? திரௌபதி என்ன அகெயின்ஸ்டா போனாங்க கிருஷ்ணருக்கு? முதல்ல கூப்பிடல இல்ல மாதாஜி, அவங்க முதல்ல கூப்பிட்டாங்களா பின்னாடி கூப்பிட்டாங்கன்றதெல்லாம் முக்கியம் இல்ல. நான் வந்து அகெயின்ஸ்டா போனாங்களான்னு, புரியுதுங்களா? அகெயின்ஸ்டா போல திரௌபதி, அவங்க ஆபத்துல கூப்பிட்டாங்க. நான் கேட்டது வந்து கிருஷ்ணர் சொல்லி அதுக்கு நேர் மாறா நான் பண்ண மாட்டேன். அர்ஜுனரும் போனார், பட் கடைசியில கிருஷ்ணர் பாதைக்கு வந்துட்டாரு. நம்ம நந்த மகாராஜ், பட் அவருக்கு கடைசியில கிருஷ்ணர் பாதைக்கு வந்துட்டாரு. யசோ யுதிஷ்டரும் நான் போய் சொல்ல மாட்டேன்னாரு, பட் அந்த ஆஞ்சநேயர் அப்படியே ஊந்துருவாரு கிருஷ்ணர் சொல்லி. கிருஷ்ணருக்கு அகெயின்ஸ்டா ஆஞ்சநேயர் போல. பட் வெரி குட் எக்ஸாம்பிள். நீங்க எங்க சொல்றீங்கன்னு சொல்லுங்க, நான் அது கரெக்டான்னு சொல்றேன். பட் ஆஞ்சநேயர் வந்து இவர் கூப்பிடுறப்ப அங்க வந்து ராமர் இருந்தா தான் வருவேன் அப்படின்னு சொல்லுவாரு. இல்ல மாதாஜி, அதெல்லாம் அவர் சொல்லவே இல்லை. அவர் வந்து என்ன சொல்றாருன்னா அவர் ஓடிதான் வர்றாரு. அவர் வர்ற அந்த பாவத்துல வந்து நம்ம ஜெகநாத் கதை, அந்த கதை நான் இப்ப சொன்னா பெருசாகும். அவர் வந்து ராமர் இருந்தாதான் வருவேன்னு நான் சொல்லல. ரெண்டு கதை இருக்கு அனுமான், அது எப்போ டைம் கிடைக்கச்சே சொல்றேன் கிளாஸ்ல. பட் இப்போ வந்து அது வந்து ஒண்ணு ஜெகநாத் கதை, ஒண்ணு வந்து கிருஷ்ணரோட சைத்தன்யா மகாபிரபு கதை. ரெண்டு கதையும் அனுமானுக்கு லிங்க் ஆயிருக்கு. ஆனா ரெண்டுலயுமே வந்து கிருஷ்ணரோட பேச்சுக்கு அகெயின்ஸ்டா போக மாட்டாரு. ஏன்னா ஆஞ்சநேயர் வந்து ராமர் இருந்தாதான் வரேன்னு சொல்ல மாட்டாரு அவரு. ஏன் அப்படின்னா அவர் ஆக்சுவலா வந்து ராமரே வந்து சொல்லிட்டு போயிட்டாரு, அடுத்த இதுல நீ வந்து என்ன பாப்ப நீ அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அதுதான் இவர் தேடி. வெரி நைஸ், தேங்க்யூ. சோ இன்னும் ஒரு நெக்ஸ்ட் பிரேக்ல சொல்லலாமா? நெக்ஸ்ட் பிரேக்ல இன்னொரு ஸ்லோகம் பாத்துக்கலாம். அப்புறம் என்ன பண்றீங்கன்னா, இது லாஸ்ட் டைம் படிக்கணும்னு ஆசைப்பட்டு அவங்கள படிக்கிறதுக்கு முன்னாடி பிரேமா மாதாஜி பண்ணி முடிச்சிட்டாங்களே, அந்த படிக்காத ஒருத்தர் இந்த தடவை படிக்கட்டும். ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து நம்ம எங்க இருக்கோம்? நம்ம 16, 17, 18, 18 19 19 இல்லையா? ஹரே கிருஷ்ணா. 19 மாதாஜி, 19 போயிட்டோமா? ஓகே. இப்ப பாருங்க, அவங்க யசோதாமா வந்து அவ்வளோ மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கினாலும் சிரிச்சுட்டு தான் இருக்காங்க. யோகமாயான்றது கிருஷ்ணரோட என்ன எனர்ஜி, என்ன சக்தி? இன்டர்னல் பொட்டன்சி. தேங்க்யூ சோ மச். அந்தரங்க சக்தி, இன்டர்னல் பொட்டன்சி. ஓகே. சோ அதனால என்ன ஆகுதுன்னா, வந்து பார்த்துட்டு ஓ மை காட் இப்படி அம்மா கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு அவரோட மனசு எலகி இப்போ கேம் பத்தி ஆசைப்படுற ஆசையே விட்டுட்டாரு அவரு. ஹரே கிருஷ்ணா. 10.9.19 ஹரே கிருஷ்ணா. ஏவம் சந்தர்ஷிதா யாங்க ஹரிணா பிருத்யா வஷ்யதா ஸ்வாவசேனாபி கிருஷ்ணேன யசேதம் சேஸ்வரம் வசே. ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி.
பரீட்சித்து மகாராஜனே, சிவபெருமான், பிரம்மதேவர், இந்திரன் போன்ற மிகச்சிறந்த தேவர்களை உள்ளடக்கிய இப்பிரபஞ்சம் முழுவதும் பரம புருஷரின் கட்டுப்பாட்டில் உள்ளது. கிருஷ்ணருடைய இந்த லீலையில் இது இப்பொழுது காட்டப்பட்டது. பொருளுரை: கிருஷ்ணரின் இந்த லீலையை புரிந்து கொள்வது மிக கடினம். ஆனால் பக்தர்களால் இதை புரிந்து கொள்ள முடியும். எனவேதான் பாகவதம் 10.11.9 கூறுகிறது, தர்சயம் தத் விதாம் லோக ஆத்மானோ பகத் வஸ்யதாம். தமது பக்தர்களின் கட்டுப்பாட்டிற்கு உட்படும் தெய்வீக இயல்பை பகவான் வெளிப்படுகிறார். பிரம்ம சம்ஹிதை 5.35 பின்வருமாறு கூறுகிறது, ஏகோ பியசௌ ரசீதம் ஜகத் அண்ட கோடிம் எஸ்ஸக்திர் அஸ்தி ஜகத் அண்ட சயாயத் அந்த அண்டாத்திரஸ்த பரமானு சயாந்தரஸ்தம் கோவிந்தம் ஆதி புருஷம் தம்மகம் பஜாமி. கோவிந்தம் ஆதி புருஷம் தம்மகம் பஜாமி. பகவான் தமது அம்சங்களுள் ஒன்றான பரமாத்மாவாக இருந்து கொண்டு அனைத்து தேவர்களையும் உள்ளடக்கிய எண்ணற்ற பிரபஞ்சங்களை ஆள்கிறார். எனினும் ஒரு பக்தரால் ஆளப்படுவதற்கு அவர் உடன்படுகிறார். பரமபுருஷரால் மனதை விட வேகமாக ஓட முடியும் என்று உபனிஷதங்கள் கூறுகின்றன. ஆனால் இங்கு தாய் யசோதையால் கைப்பற்றப்படுவதை அவர் தவிர்க்க விரும்பிய போதிலும் இறுதியில் தோற்று போய் தாய் யசோதையால் கைப்பற்றப்படுவதை நாம் காண்கிறோம். லக்ஷ்மி சகசிரசத சம்பிரம சேவியமானம். கிருஷ்ணர் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான லட்சுமிகளால் சேவிக்கப்படுகிறார். எனினும் மிகவும் ஏழ்மையான ஒருவரை போல் அவர் வெண்ணெய் திருடுகிறார். அனைத்து ஜீவராசிகளையும் ஆள்பவரான யமராஜனே கிருஷ்ணரின் உத்தரவுக்கு அஞ்சுகிறார். ஆனால் கிருஷ்ணரோ யசோதையின் கையிலுள்ள கம்பை கண்டு அஞ்சுகிறார். இம்முரண்பாடுகளை பக்தன் அல்லாத ஒருவனால் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் கிருஷ்ணரிடம் செய்யப்படும் கலப்படமற்ற பக்தி தொண்டு எவ்வளவு சக்தி வாய்ந்தது என்பதை ஒரு பக்தனால் புரிந்து கொள்ள முடிகிறது. இத்தொண்டு மிகவும் சக்தி வாய்ந்தது என்பதால் ஒரு தூய பக்தரால் கிருஷ்ணரை கூட கட்டுப்படுத்த முடிகிறது. வசியதா எனப்படும் இது பகவான் தொண்டனின் கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கிறார் என்பதை குறிக்கவில்லை. மாறாக தொண்டனின் தூய அன்பிற்கு அவர் கட்டுப்பட்டிருப்பதையே இது குறிக்கிறது. கிருஷ்ணன் அர்ஜுனனின் சாரதியானார் என்று பகவத்கீதை 1.21 கூறுகிறது. அர்ஜுனன் பகவானுக்கு பின்வருமாறு உத்தரவிட்டார், சேனையோர் உபயோர் மத்தியே ரதம் ஸ்தாபய எனது அன்பிற்குரிய கிருஷ்ணர், நீங்கள் ஏன் சாரதியாக இருந்து என் உத்தரவுகளை நிறைவேற்றுவதாக ஒப்புக்கொண்டீர்கள். எனவே இரு படைகளுக்கும் நடுவில் என் தேரை நிறுத்துங்கள். இக்கட்டளையை கிருஷ்ணர் உடனே நிறைவேற்றினார். எனவே கிருஷ்ணரும் சுதந்திரமானவர் அல்ல என்று ஒருவன் வாதாடக்கூடும். ஆனால் இது அவனுடைய அறியாமையாகும். கிருஷ்ணர் எப்பொழுதும் பூரண சுதந்திரம் உள்ளவராவார். அவர் தம் பக்தர்களுக்கு கீழ்ப்படிவதானது ஆனந்த சின்மய ரசத்தின் ஒரு காட்சியாகும். இது அவரது உன்னத ஆனந்தத்தை அதிகரிக்கும் அவரது தெய்வீக குணமாகும். அனைவரையும் கிருஷ்ணரையே பரமபுருஷராக வழிபடுகின்றனர். எனவேதான் சில சமயங்களில் வேறொருவரால் ஆளப்படுவதற்கு பகவான் விரும்புகிறார். அவ்வாறு ஆளக்கூடியவர் ஒரு தூய பக்தரை தவிர வேறு எவரும் அல்லர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா பிரபு ஸ்கிரீன் ஷேரிங் ஸ்டாப் பண்ணிங்க. நோ ப்ராப்ளம். சோ இப்போ என்ன சொல்ல வராங்க, இவர் ரொம்ப கிளியரா என்ன சொல்றாரு, இந்த கான்வர்சேஷன் இப்ப நம்ம படிச்சிட்டு இருக்கோம் இல்லையா பாகவதம், யார் கேக்குறாங்க கேள்வி, யார் ஆன்சர் பண்றாங்க? மகாராஜா கேக்குறாரு. யார்கிட்ட கேக்குறாங்க? சுகதேவ் சுவாமி. சுகதேவ் கிட்ட கேக்குறாரு. சோ அவருக்கு என்ன ஆச்சரியம்னா, இந்த யூனிவர்ஸ் இருக்கு, இந்த லோகம் வந்து நிறைய பேர் இருக்காங்க. சிவா விஷ்ணு, அதாவது சிவா கிருஷ்ணரோட எந்த பாவத்துல இருக்காரு? சிவா வந்து ருத்ர. சோ அப்ப வந்து கோவத்துல இருக்காரா கிருஷ்ணரோட? அவர் எந்த பாவம், அதாவது அந்த 5 ரசம் சொன்னல, அந்த ரசால எந்த ரசத்துல இருக்காங்க?
சிவனா மாதாஜி? எஸ். சிவன் வந்து அழித்தல். அது கேட்கல மாதாஜி. நான் வந்து 5 ரசம் என்ன சொல்லுங்க. பக்தனா தான் மாதாஜி இருக்காரு. சாந்தரசமா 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 சிவா மோஸ்ட் ஆக்டிவ். ஆமா, சாந்தரசம் வராது. பிரபு நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க அதுல இல்ல மாதாஜி பிரபு சொல்லிட்டு இருந்தது 5 ரசம் தான் இருக்கு. நம்ம அழித்தல் காத்தலுக்கெல்லாம் போக கூடாது. அதுல பிரபு நீங்க சொன்ன தாசிய ரசிகா இருந்தா அப்போ பிரம்மா என்ன ரசம் இருக்காரு? வந்து சாக்கிய ரசம் மெயினா. தாசியம் கான்செப்ட் இருக்கு, ஏன்னா அதுக்கு அதிகம் இருக்கு. பட் சிவா வந்து எப்பவுமே வந்து அவங்க 2 பேருமே மோஸ்ட்லி ஃப்ரெண்ட் என்ற ஸ்தானம் தான் அவங்களுக்கு. ஓகேயா? பட் ஒரு லெவல் லோவா. சிவா வந்து பக்தரா இருந்தாலும் கிருஷ்ணர் அவரை எப்பவுமே ஒரு சிநேகிதரை தான் பார்த்தாரு. பிரம்மா வந்து எப்பவுமே தாசிய ரசம். நான் வந்து நீங்க பாத்தீங்க அதான் இங்க கீழே வந்து அந்த பிரம்ம சமிதா 5.35 என்ன சொல்லுவாங்க? ஏகோ பிஸ்தாவ் ராசிய யுத்தம் ஜெகதண்ட கோட்டம் யம் சக்திரஸ்தி ஜெகதண்ட சயாய தாந்தஹ அந்தாந்தரஸ்த பரமாம்சு சயாந்தரஸ்தம். எல்லாரும் கோவிந்தம் ஆதி புருஷம் தமகம் தமகம் பஜாமி. எல்லாரும் அன்மியூட். கோவிந்தமாதி புருஷம் பஜாமி. ஹரே கிருஷ்ணா. அப்படி இருக்கிறவங்களே கிருஷ்ணரை கண்ட்ரோல் பண்ண முடியாது. கண்ட்ரோல் உங்க பார்க்க முடியாது. பரமாத்மாவிலதான் அப்ப பேசுறாங்க ஃபியூச்சர்ல. அப்படி இருக்கச்சே அம்மா துரத்துறாங்க, அம்மா கட்டி போடுறாங்க. இதெல்லாம் எப்படி சாத்தியம்? ஹரே கிருஷ்ணா. அவரோட பரமாத்மா அவரோட, அதாவது ஷீரோ தக்ஷாயி விஷ்ணு பரமாத்மாவா ஒருத்தர் மனசுல இருக்காரு. ஆனா காரணம் தக்ஷாயி விஷ்ணு கர்ப்போ தக்ஷன் எல்லாமே பரமாத்மாவோட ஃபீச்சர் தானே. சோ அப்படி இருக்கச்சே அவரால் பண்ண முடியுதுன்னா அப்ப என்ன சொல்ல வர்றாரு? அவர் இப்ப லாஜிக்கலி பார்த்தா யசோதாமா கூட பவர் இல்லை. ஆனா அவர் வந்து அந்த லெவலுக்கு இறங்கிடுறாரு. பக்தரோட வின்னிங் தான். அவர் என்ன சொல்றாரு? நான் கிருஷ்ணர் நான் அவுட் ஆனாலும் பரவாயில்ல, ஆனா என்னோட பக்தர் வின் ஆகி தான் ஆகணும் அப்படின்னு. ஓகே, இப்போ நீங்க வந்து அந்த மாதிரி சிச்சுவேஷன் வேற ஏதாவது வருதா? நான் அவுட் ஆனாலும் பரவாயில்ல, என் பக்தர் வின் ஆகி தான் ஆகணும்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் எப்பாவது விட்டு கொடுக்குறாரான்றத சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி நான் உங்களோட ஆன்சர் சொல்லிடுறேன். கிருஷ்ணர் வேண்டாம் வேண்டாம் சொல்லியும் நான் பண்ணியே ஆவேன் அப்படின்னு சொல்லி பண்ண டிவோட்டீஸ்கள் கோபா. அந்த பக்காசுரா அக்காசுரா பக்காசுரா ஒரு கணக்கு இருக்கு இல்லையா? அதுல வந்து ஒரு ஸ்னேக் டீமன் வரும், பாம்பு. அது பேர் என்ன? அக்காசுரா, கரெக்டா? அப்ப என்ன வருது? அவர் வந்து உள்ள போக கூடாதுன்னு எவ்வளவு அட்டமா சொல்றாரு. அவங்க போறதுல கிருஷ்ணருக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. சோ பக்தர்கள் அகைன்ஸ்டா போலாம். அவங்க டிவோட்டீஸா இல்லையா? ஃபர்ஸ்ட் ஒரு கேள்வி. டவுட் இருக்கா? இல்ல இல்லையா? இல்ல மாதாஜி. சோ அவங்க வந்து டிவோட்டீஸ், அவங்க போறாங்க. எதுக்கு போறாங்க? கிருஷ்ணா எப்படி இருந்தாலும் நீ பக்காசுர அழிச்சிட்ட, இதை அழிச்சிட்ட, அதை அழிச்சிட்ட, அப்படி இருந்த சிச்சுவேஷன்னா நீ இவரையும் அழிச்சிடுவ அப்படின்னு சொல்லிட்டு கான்பிடென்ட்டா அவங்க போறாங்க. ஓகேயா? சோ அந்த மாதிரி எண்ணமும் நினைப்பும் கான்பிடென்ட்டா இருக்கச்சே அவர் வந்து என்ன பண்றாரு? அவருக்கு விருப்பமே இல்லை. ஆனா அவர் என்ன பண்றாரு? எப்படியாவது எனக்கு என்ன என் பேச்சு கேட்கலன்னு சொல்லி விடுறாரா? இல்ல. அந்த நம்பிக்கை, அவர் அகைன்ஸ்டா போனது முக்கியம் இல்லை. ஆனா அவர் கிருஷ்ணர் மேல வச்ச நம்பிக்கை கொஸ்டும். கிருஷ்ணருக்கு எவ்வளவு நேரம் அவன் ஒரு பாம்பை தூக்கி போட்டு பாம்பு அடிக்கிறது ஒரு க்ஷணம் இல்லையா? ஆனா அவரையே பிரமிக்கப்பட்டி, அதுதான் லீலா சக்தி சில தடவை கண்ட்ரோல் பண்ண. அவரே பிரமிக்கிற லெவலுக்கு என்ன பண்ணணும் திங்க் பண்ணி பாம்புக்குள்ள போய் அதை மூச்சை அடிச்சு அதை கழிச்சு அழிக்கிற அந்த பண்ணார். அவ்வளோ ஒரு இதுனா அப்பதான் நம்ம எல்லாருக்கும் வந்து கிருஷ்ணர் எந்த லெவலுக்கு இறங்குறாரு பாருங்க. அழிக்கிறதுல கூட அவங்களோட, ஏன்னா அவர் பாம்பு போட்டாருன்னா அவரோட பக்தர்களும் அழிஞ்சிடுவாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு எந்த விதத்திலயும் கஷ்டமோ ஆபத்தோ இல்லாம அவர் அவ்வளவு பார்த்து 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 அவருக்கு விருப்பம் இல்லைன்னாலும் பக்தர்களும் அவர் யூட்டர்ன் எடுத்து பண்றாரு. இது ஒண்ணு. இப்ப அடுத்தது என்னன்னா, இங்க நம்ம பார்த்தோம் அவர் வந்து யாருமே கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனா யசோதாமாக்கு விட்டு கொடுக்குறாங்க. இன்னொரு விஷயம் தெரியணும், எதுக்கு விட்டு கொடுக்குறாங்க? பக்கத்துல இருக்கிற கோபிகள் எல்லாம், தேங்க்யூ, பக்கத்துல இருக்கிற கோபிகள் எல்லாம் வந்து ஃபீல் பண்றாங்க. இந்த மாதிரி சொல்றாங்க, யசோதாமா விட்டு முடியாது, ஆரக்காரியவே இல்லை. ஏன்னா 150 அடி போடவே முடியல, ஆரக்கதையே இல்லை, விட்டுரு அப்படின்னு. யசோதாமா வந்து விடாம சிரிச்சுக்கிட்டே பின்னாடி ஓடுறாங்க. அவங்களுக்கு ஒரு சைட்ல பெருமை, என்னால கூட என் பையனை கட்டி போட முடியல அப்படின்னு. அப்போ வந்து ஏன் இந்த மாதிரி அவங்க கட்டி போடுறாங்க அப்படின்றதுக்கு ரீசன் நீங்க சொல்றது அப்புறம். ஆனா அதுக்கு முன்னாடி வந்து அவங்க இப்படி கட்டி போடுறதுக்கு வந்து இவ்வளவு பேரு கிண்டல் அன்றாங்க. இப்போ வந்து கிருஷ்ணர் அவுட் ஆனாருன்னா என்ன? கிருஷ்ணருக்கு லாஸ் தானே.
அதாவது கோபிகள் எல்லாம் கிருஷ்ணர் மாட்டிக்கிட்டாங்கப்பா, என்னதான் இருந்தாலும் யசோதாமா பவர்ஃபுல்னு வருது, ஆனாலும் அவர் விட்டு கொடுக்குறாரு. அந்த மாதிரி டிவோட்டிஸ் கிட்ட அவர் அவர் லூஸை டிவோட்டியை ஜெயிக்க வச்சிருக்காரு. மாதாஜி இந்த இடத்துல அர்ஜுனன் சொல்லலாமா மாதாஜி? எப்போ அவர் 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 அர்ஜுனர் வின் ஆனாரு, கிருஷ்ணரும் வின் ஆனாரு, 2 ஹீரோ. எப்போ வந்து அர்ஜுனர் அவர் அவுட்டே அர்ஜுனர் வின் பண்ண வச்சாருன்னு சொல்லுங்க. உங்க எக்ஸாம்பிள் தப்பு இல்ல, பட் எப்போன்னு சொல்லுங்க. இந்த ரதத்தை ஓட்டிட்டு போறப்ப இந்த பர்ஃபெக்ட் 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 அதோட இன்னொருத்தரையும் வின் பண்ண வச்சாரு. அது யாரு? அர்ஜுனரை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு அவரு எடுத்துட்டாரு. ஓகே, அது ஃபர்ஸ்ட் கரெக்ட் நீங்க சொன்னது. அதே மாதிரி இன்னொரு சிச்சுவேஷன் இருக்கு, இன்னொருத்தரை வின் பண்ண வச்சாரு. பீஷ்மரா மாதாஜி? என்னமா? பீஷ்மரா? பீஷ்மர், கரெக்ட், வெரி நைஸ். பீஷ்மர் வந்து என்ன சொன்னாரு, இன்னைக்கு வந்து ஒண்ணு நான் வந்து கிருஷ்ணரை வந்து வெப்பன் எடுக்க வைப்பேன், இல்லைன்னா அவர் வந்து இந்த மாதிரி அர்ஜுனரை கொண்டுடுவேன். சோ அவருக்கு 2மே வேணும். அதனால அவர் என்ன நினைக்கிறாரு, சரி நான் தானே அவுட் ஆகணும், நானே அவுட் ஆறேன்னு சொல்லிட்டு அவர் வந்து அந்த வெப்பனை நாட் வந்து 2 தடவை எடுத்துட்டாரு. ரைட், எடுத்துட்டு அவர் வந்து பண்ண வச்சுட்டாரு. ரைட், அவர் அதுதான் அவரோட ஸ்பெஷாலிட்டி. நான் அவுட் ஆனாலும் பரவாயில்ல, ஆனா என் போட்டி வந்து அவுட் ஆகவே கூடாது. நான் ஏன் இதை வந்து இவ்வளோ இந்த கிளாஸ்ல எடுக்கிறேன்னா, இந்த ஃபீலிங் நம்மளுக்கு இருக்கணும். நம்ம வந்து ஏதாவது நம்ம அவுட் பண்ணா, கிருஷ்ணர் என்ன தோத்து அடிச்சிட்டாரு, கிருஷ்ணர் போயிட்டாரு, அப்படியே நினைக்கிறோமே தவிர நம்ம பாவம் வந்து மாறணும். கிருஷ்ணர் எந்த காலத்திலயும் எப்படியுமே வந்து அவர் வந்து அவுட் ஆன விட மாட்டாரு. அவர் என்னதான் ஆனாலும் அவர் வந்து நம்மள வின் ஆக்கிதான் வைப்பாரு. அதுதான் அவரோட ஸ்பெஷாலிட்டி. அந்த பாவம் நம்மளுக்கு வந்து கண்டிப்பா இருக்கணும். அப்பதான் வந்து நீ பாக்கணும், நம்ம இதெல்லாம் எதுக்கு கேட்கணும், கிருஷ்ணரை பத்தி தெரிஞ்சுக்கிறது. சரி, இப்போ வந்து இன்னொரு கேள்வி. ஓகே, கேட்க போறேன். ஒரு சீனியர் டிவோட்டி வந்து ஃபாரின்ல கிளாஸ் எடுத்தாரு. ஓகே, இந்த கயிறு வந்து உங்களுக்கு எனக்கு எல்லாருக்குமே தெரியும், ஹார்ட் ரோப் தான். கரெக்டா? யசோதாமா குச்சி எடுத்துட்டு அவர் பின்னாடி ஓடுறாங்க. இப்போ இந்த பிக்சர் அதான், கையில குச்சி இருக்கு, அவர் பின்னாடி ஓடுறாரு. கிருஷ்ணர் வந்து என்ன பண்றாரு, கண்ணெல்லாம் கசக்கி மையெல்லாம் கலங்கி அப்படி வருது. கிருஷ்ணருக்கு தெரியும் நம்ம இந்த டிராமா போட்டா யசோதாமா குச்சி போட்டுருவாங்க அப்படின்னு. ஆனா யசோதாமா வந்து ஃபாரின் இதே லெக்சர் கொடுக்கறச்சே ஒரு சீனியர் டிவோட்டி தான். அவர் என்ன சொன்னாருன்னா, அவர் கட்டி போட்ட கயிறு எப்படின்னா ஒரு சாட்டன் வெல்வெட் கயிறு, அவ்வளவு சாஃப்டான ஒரு கயிறு. அது போட்டா அப்படி அதுல போட்டு அடிச்சா கூட ஒரு ஸ்கிராட்ச் கூட விடாது, அந்த மாதிரி ஒரு கயிறு. அப்புறம் யசோதாமா வந்து ஒரு குச்சி வச்சிருக்காங்களே, அந்த குச்சி வந்து அவ்வளவு சாஃப்ட் பெரம்பு, அவ்வளவு சாஃப்டான ஒரு பெரம்பு, அது வந்து தொட்டாலும் ஒண்ணுமே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ இப்போ வந்து இந்த 2மே சொல்றாங்க இல்லையா அவங்க. ஏன் அவர் அந்த மாதிரி மாத்தி சொன்னாரு? ஆக்சுவலா நம்ம எல்லாருக்குமே தெரியும் மாடு கட்டுற கயிறு எப்படி இருக்கும், இருக்கிற குச்சி அப்படின்னு. சோ இந்த 2 வந்து ஃபாரின்ல சொன்ன கொஞ்சம் மாத்தி சொன்னாரு. ஏன் மாத்தி சொன்னாரு மாதாஜி? பயம் ஒண்ணுதான் இருக்கணுமே தவிர அவருக்கு வலி எல்லாம் இருக்கக்கூடாது. கிருஷ்ணருக்கு வலி இருக்கக்கூடாது, அதனால ஒரு கஷ்டம் வரக்கூடாதுன்ட்டு சும்மா மிரட்டுறதுக்காக ஒரு கையையும் லேசான ஒரு கயிறையும் யசோதாமா வச்சிருந்தாங்க. நிஜமா அது இல்ல, நிஜமா வந்து ப்ராப்பர் கட்டதான், பட் அடிக்கிற எண்ணம் இல்ல. அதே மாதிரி கயிறு எடுத்தீங்கன்னாலும் சாஃப்ட் கயிறு எல்லாம் இல்ல, மாட்டி சாஃப்ட் கயிறு வச்சா ஓடிடும் இல்லையா. சோ நிஜமான கயிறு தான் கட்டணும். பட் அவர் ஃபாரின்ல கொடுத்த லெக்சர்ல உண்டி நம்மளே பார்த்திருக்கோம்ல, எங்கேயாவது நமக்கு அந்த மாதிரி ரெஃபரன்ஸ் இருக்கா? இல்ல. அவர் கொடுத்த லெக்சர்ல இந்த மாதிரி அவர் சொன்னார். ஏன் அந்த மாதிரி அவர் கஷ்டப்படக்கூடாதுன்னு, கிருஷ்ணர் வந்து அந்த மனசால கூட கஷ்டப்படக்கூடாது, அதாவது நம்ம மனசு கஷ்டப்படக்கூடாது. ஐயோ கிருஷ்ணரை கயிறு போட்டு அடிச்சா வலிக்க நம்ம நினைக்க கூடாது. அப்ப நம்மளுக்கு வலிக்காதா? நம்ம வந்து கயிறு தானே போட்டுக்க. நம்ம ஊர்ல எல்லாம் அப்படி சொல்லலையே, அவர் வெறும் ஃபாரின்ல வந்து ஏன் அப்படி சொன்னாரு? ஃபாரின்ல வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட் மேம், அது வந்து குழந்தைகளை அடிக்க கூடாதுங்கிற ரூல்ஸ் இருக்கு, அதனால. வெரி நைஸ், தேங்க்யூ சோ மச். ஏன்னா இது எதுக்கு நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன்னா, நாளைக்கு நீங்க எல்லாம் டீச்சர்ஸ் ஆவீங்க. சோ இடம் தெரிஞ்சு பொய் சொல்லணும்னு சொல்ல, பட் மாடிஃபை கொஞ்சம் அப்படி இப்படி பண்ணலாம் அப்படின்னு தான் பிரபுபாத் சொன்னார். அதாவது நம்ம ஆச்சரியா சொன்னது அப்படியே சொல்லணும், பட் அந்த இடத்துல வந்து சூட்டபிளா சொல்லணும் அப்படின்றத ரொம்ப முக்கியமா சொல்லியிருக்காரு. இப்போ வந்து இங்க வந்து என்ன கான்செப்ட்னா, அவர் வந்து சாஃப்ட், அங்க வந்து எப்படின்னா, இல்லைன்னா என்ன சொல்லுவாங்க, அம்மா வந்து அடிக்க வராங்க அப்படின்னாலே வந்து ஃபாரின்ல வந்து தப்பு இருக்கு. ஆமா, போலீஸே கூப்பிட்டுருவாங்க. அதனால வந்து அவங்களுக்கு புரியுற பாவத்துல அவங்க இல்லைன்னா அவங்க மைண்ட் வந்து டோட்டலா ஷிஃப்ட் ஆயிடும். எப்படி அடிக்கிறாங்க அந்த காலத்துல,
அவ்வளோ மைட்டி பவர்ஃபுல் கிருஷ்ணரையே அடிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டீரெயில் ஆகக்கூடாதுன்னு அவர் அப்படி எக்ஸ்பிளைன் பண்ணாரு அப்படின்னு அப்புறம் அவர் கிளாரிஃபிகேஷன் கொடுத்தாரு. இது வந்து உங்களுக்கு ஏன் சொல்றேன்னா, ஏதாவது ஒரு பர்டிகுலர் லெக்சர்ல கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம இமீடியட்டா தப்பு கணக்கு போட்டிக்கிற மோட்டிவ்ல போடுறது, அவங்க ஏன் சொன்னாங்க, அவங்க பாவம் என்ன, அவங்க சொன்னதுக்கு ஏதாவது ரீசன் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பின்னாடி அனலைஸ் பண்ணணும். இப்போ கமிங் டு த மெயின் பாயிண்ட், இப்போ ஃபாரின்ல சொன்னாங்க அடிக்க கூடாது அப்படின்னு. சோ யசோதாமா அடிக்கிறதுக்கு எடுக்கல, குச்சி பயமுறுத்துறதுக்கு நம்ம எல்லாருக்குமே தெரியும், ரைட்? இல்லைன்னா பல்ராம் பண்ண டிராமா நானா எப்படி பண்ண டிராமாக்கு எந்த அம்மாவா இருந்தாலும் 2 போடு போடுவாங்க, கரெக்டா? சோ கிருஷ்ணரை வந்து கட்டி போடுறதுக்கு ஓடுறச்சே அம்மா ஏன் ஓடினாங்க? அம்மா ஏன் ஆக்சுவலா வந்து கிருஷ்ணரை கட்டி போடணும்னு நினைச்சாங்க அப்படின்னு சொல்லுங்க. நம்ம ஆல்ரெடி பேசிருக்கோம், பட் ஜஸ்ட் ரிப்பீட்டேஷன் தான். ரகலை பண்ணாம இருக்கிறதுக்காக. ஓகே, ரகலை பண்ணலன்னா அம்மா அட்ஜஸ்ட் பண்ணலாம் இல்லையா? அம்மாக்கு வந்து அதுதானே வேலை. ஏன் ரகலை பண்ணாம இருக்கிறதுக்கோசரம் பண்ணணும்? பகவானோட குறும்பு தாங்க முடியாம என்ன பண்றதுன்னு தெரியாம அவரை வந்து கட்டி போட்டுட்டு நம்ம ஒரு பாலை போய் எடுத்து ஆஃப் பண்றதுக்குள்ளேயே இங்க இத்தனை ரகலை பண்ணி வச்சிருக்காரு. அதனால அவரை கட்டி போட்டுட்டு நம்ம மத்த வேலையை பார்க்கணும் அப்படின்னு. சோ என்ன ஆகுதுன்னா, கோவத்துல அம்மா என்ன சொல்றாங்கன்னா, நீ வந்து குரங்கு ஃப்ரெண்டு, நீ வந்து வாசி வங்க விஹாரினா ஃபாரஸ்ட் வாசி, ரைட்? நீ வந்து குரங்களோட தான் இருக்கிறதுக்கு ஆசைப்படுறவன், நீ குரங்கோட இருக்கிறதா லாய்க்கு, அந்த மாதிரி ஒரு 2-3 வார்த்தைகள் கேஷுவலா விடுறாங்க. கிருஷ்ணருக்கு சான்ஸ் கிடைச்சிச்சு என்ன சொல்றாரு, ஆமா நீ அதான சொன்ன, நான் இந்த வீடை விட்டு போயிட்டு நான் குரங்கோடையே போய் தங்க போறேன் அப்படின்னு சொன்னேன். அதனால யசோதாமாக்கு பயம், ஐயோ நம்ம கையன் வந்து குறும்பு கையன் உண்டி இல்லாம அவன் வந்து ரொம்ப அதாவது சொல்ற இதை செஞ்சாலும் செய்வான்ற பயத்துல கட்டி போட்டாங்க. ஏன் இதுவும் சொல்றேன்னா, இது வந்து குறும்பு தாங்காமலோ அவங்களால மேனேஜ் பண்ண முடியாமலோ கட்டி போட்ட, ஆனா அவன் வந்து தெரிஞ்சுக்கணும், பயந்துருவான்றது. இன்னொன்னு வந்து ஒரு நந்த மகாராஜோட பையனுக்கு வந்து சில ரூல்ஸ் இருக்கும். மாதாஜி எத்தனை கவு இருக்கு மாதாஜி? நம்ம வீட்டுல மிஞ்சி போனா ஒரு நாளுக்கு ஓகே, நம்ம வீட்டுல ஒரு நாளுக்கு எவ்வளவு கவர் வாங்குவோம் மாதாஜி? அப்ராக்சிமேட்டா ஒரு ஆவரேஜா ஒரு வீட்டுல நம்ம எத்தனை ஒரு நாளுக்கு எத்தனை லிட்டர் பால் வாங்குவோம்? நம்ம 1 லிட்டர் 1.5 லிட்டர் வாங்குவோம். நம்ம வந்து மேக்ஸிமம் 5 லிட்டர்னே வச்சுக்கலாம், மேக்ஸிமம் ஆன் அன் ஆவரேஜ் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மாசத்துக்கு நம்ம வந்து 150 லிட்டர் வாங்குறோம், கரெக்டா? ஒரு மாசத்துக்கு நம்மளுக்கு ஒரு 2-3 தடவையாவது பால் பொங்குமா? இல்ல யார் வீட்டுல பொங்கினதே இல்லையா? போகும் கண்டிப்பா பொங்கும். கண்டிப்பா பொங்கும். தேங்க்யூ சோ மச் மாதாஜி. சோ 2 தடவையாவது ஆகும், கரெக்டா? நம்ம வந்து 150 லிட்டர் வாங்குற நம்ம ஒரு 2 தடவை பொங்கினாலே நம்ம அவ்வளவு ஃபீல் பண்றது இல்ல, ஐயோ அப்படின்ட்டு வந்துடுறோம். ஏன்னா யசோதாமா வந்து அந்த பால் பொங்கினா போட்டுமே மாதாஜி, ஒரு கப்பு தானே, ஏன் அவ்வளவு அலறி அடிச்சு ஓடுறாங்க? பால் வந்து பால் பொங்குனா மாட்டுக்கு கஷ்டம், அது இதாகும்னு சொல்லிட்டு பால் பொங்க விடக்கூடாதும்பாங்க மாதாஜி. வெரி நைஸ். அது ஒண்ணு மடியோட காம்பு வெடிச்சிரும், அதுக்கு ரொம்ப இதா இருக்கும். பால் தீயக்கூடாது, தீஞ்சா அது கஷ்டம். போகவும் கூடாது, இது பண்ணக்கூடாது, தீயக்கூடாது. அதனால சுத்தி கூட போடுவோம் மாதாஜி. பொங்கிச்சுன்னா பாலை சுத்தி போடும், ஏதோ இதாகுன்னு சொல்லிட்டு. அவங்க காய்ச்சின பால் வந்து கிருஷ்ணருக்காக ஸ்பெஷலா அந்த ஒரு சில மாட்டுல இருந்து வரவழைக்கப்பட்ட கறந்த பால். கரெக்ட். சோ அந்த மாடு பேர் என்ன மாதாஜி? பத்மகந்தா. வெரி நைஸ். சோ பத்மகந்தால இருந்து நிறைய பால் வரும் இல்ல மாதாஜி? வெறும் ஒரு கிண்ணம் தானே வரும். இல்ல ஒரு கிண்ணம் போச்சுன்னா நிறைய தயாரிக்கணும்ல, வெண்ணெய் தயாரிக்கணும், தயிர் தயாரிக்கணும், ஸ்வீட் தயாரிக்கணும். கரெக்ட். பாதி வந்து வெண்ணெய்க்கு பர்ஃபெக்ட் ஆன்சர், பாதி ஸ்வீட்டுக்கு. ஆனா போனா போட்டுமே மாதாஜி என்ன ஆகும்? பால் பொங்கு போனா டேஸ்ட் கம்மியாயிடும். வந்து கிருஷ்ணருக்கு வந்து அவர் வந்து சொல்ல ட்ரை பண்றாங்க. என்ன சொல்ல ட்ரை பண்றாங்க? எவ்வளவு ரிச்சா இருந்தாலும் ஓகே வேஸ்ட் பண்ணக்கூடாது சொல்லி கொடுக்குறாங்க, ரைட்? வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. சோ 3 ஆன்சர். அவங்க என்னதான் இருந்தாலும் கயிறு கட்டினது தப்பு. என்ன பயம்னா, ஐயோ இவன் கட்டி போடலைன்னா இவன் எங்கேயாவது ஓடிடுவானா என்ற பயம். 2வது பால் பொங்குறது, கிருஷ்ணரை கவனிக்கிறத விட பால் பொங்குறது முக்கியமா அப்படின்னா
கிருஷ்ணருக்கு அதுதான் சொல்லி கொடுக்குறாங்க. நம்ம 3rd சாப்டர்லயே படிச்சோம் இல்லையா, 21st ஸ்லோகா. ரிஷேஷஸ் தத்தத் ஏவேத்துனோ அர்ஜுனா சயத் பிரமாணம் கொடுத்தே லோகத் அனுவர்த்தி. அப்படின்னா என்ன அர்த்தம்? கிரேட் லீடர்ஸ் என்ன பண்றாங்களோ அதை ஃபாலோ பண்ணுவாங்க. கிரேட் லீடர் கிருஷ்ணருக்கு இப்போ யாரு? அம்மா தான், ரைட்? சோ அதனாலதான் பல்ராம் கூட அதை சொல்றாரு. பல்ராம் கூட எப்போ அண்ணா ஸ்தானத்துல ஃப்ரெண்டு ஸ்தானமா இருக்கிறச்சே அவர் சேர்ந்துதான் திருடினாரு. ஆனா இப்ப கைட்டணும் கயிறு அப்படின்றச்சே வாத்சல்ய பாவம் எடுத்து நீ இங்கே சமத்து பையன் மாதிரி உட்காரணும் அப்படின்னு சொல்றாரு. கரெக்டா? அதனால எதுக்கு சொல்றேன்னா அதை சொல்லி கொடுக்கணும்ன்ற பயனுக்கோசரம் அவங்க அப்படி பண்றாங்க. இப்போ எல்லாத்துக்குமே உயிர் இருக்குன்னு சொன்ன பூ கூட டான்ஸ் ஆடுது, அந்த வளையல் கூட சப்தம் போடுறது. ஆனா என்ன, அந்த பாவத்துல காலியே விழுந்துருக்கு. ஐயோ நான் தப்பு, எப்படி தலையில நின்று டான்ஸ் ஆடணும், நான் காலில் இருக்க வேண்டியதுன்னு. சோ எல்லாருமே அவ்வளோ டெடிகேட்டட் டிவோட்டி ஃபார்ம் யசோதாமா அதுன்னு. இதே நான் இவ்வளவு சொல்றேன்னா, யசோதாமா கட்டி போட்டதுக்கு ஜஸ்ட் லைக் தட் கட்டி போட்டாங்க. அவங்களுக்கு போர் அடிக்குது, அவங்க மேனேஜ் பண்ண முடியல அப்படின்னு நம்ம பௌதிக ரீசன் சொல்றோம். பட் ஆக்சுவலா பார்த்தா இந்த மாதிரி பல ரீசன் இருக்கு. அப்படியே இருந்தாலும் பையனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்து அவங்கள சரி பண்ணணும் அப்படின்னு. அதுல மிகப்பெரிய ரீசன் என்னன்னா, தப்பு பண்றது ஒரு தப்பு, ஆனா அந்த தப்பு ஒத்துக்காம இருக்கிறது அதை விட பெரிய தப்பு இல்ல. அந்த தப்பு நம்ம கிருஷ்ணர் பண்ணாம இருப்பாரா? பண்ணாரு. என்ன சொன்னாரு கதை? யாருக்காவது தெரியுமா? இன்னைக்கு கதை செஷன் தான், கிளாஸ் முடிஞ்சிச்சு. சோ என்ன சொன்னாரு? நம்மளோட எப்படி என்னெல்லாம் கதை சொல்லியிருப்பாரு அவரு. எப்படி அந்த பானை உடைஞ்சிச்சு, எப்படி குரங்கு வந்துச்சுன்றதுக்கு என்ன கதை சொன்னாரு? கதை சொன்னாரா இல்லையா? தெரியல மாதாஜி ஸ்டோரி. சோ சொல்லவா? நான் ஆரம்பிக்கவா ஸ்டோரி? சொல்லுங்க மாதாஜி. சோ இப்ப ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப என்ன சொல்ல வர்றாரு கிருஷ்ணர் நம்மளோட தாமோதர் லீலையில முக்கியமான பாட்டு. ஓகே, பானை அவரே உடைச்சாருன்றது தெரியும். கல்லெடுத்து போட்டு உடைச்சது நல்லாவே தெரியும். அது நல்லா சவுண்ட் கேட்டுச்சு எல்லாரும். சரி, அப்புறம் குரங்கெல்லாம் கூப்பிட்டு அவரும் சாப்பிட்டு வெண்ணெய் திருடி குரங்குக்கெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணாருன்றதும் பார்த்தோம். இந்த குரங்குகள் யாருன்றதும் நமக்கு தெரியும் இல்லையா? அதாவது எதுக்கு அவர் குரங்க கூப்பிட்டாரு? ராமாயணத்துல இந்த குரங்குகள் எல்லாம் ஹெல்ப் பண்ணுச்சு. சோ கிருஷ்ணர் எப்பவுமே நம்ம பகவத்கீதாலையும் பார்த்துப்போம், யாரா இருந்தாலும் அவர் யூனிஃபார்மா ரெசிப்ரோகேட் பண்ணிடுவாரு அப்படின்னு. சோ அதனால அவர் குரங்குக்கு ரெசிப்ரோகேட் பண்ண ட்ரை பண்றாரு. எப்படி இந்த மாதிரி வெண்ணெல்லாம் கொடுத்து அவர் அவர் அவ்வளவு ஆசையா நல்லா பாத்துக்கிறாரு குழந்தைங்களா. அதுதான் அந்த பானகர். இப்ப என்ன நடக்கிறது? அம்மா யாரு உடைச்சான்றச்சே கிருஷ்ணர் நல்லா மாட்டினாலும் அவர் என்ன சொல்றாரு அம்மா கிட்ட? அவங்க என்ன சொல்றாராமா, அம்மா எங்களுக்கு தெரியுமா எப்படி உடைஞ்சிச்சுன்னு? நீ பால் பொங்கிட்டு இருந்துச்சா பானையில கிச்சன்ல, நீ நீ ஓடுற ஸ்பீட்ல என்ன ஆச்சுன்னா உன் கால்ல மெட்டி, நம்ம கல்யாணம் ஆனவங்க மெட்டி போடுவாங்க, மெட்டி தானே மாதாஜி தமிழ்ல கூட? ஆமா மாதாஜி, மெட்டி போடுவோம் இல்லையா? அந்த மெட்டி பானையில அடிச்சு அந்த பானை உடைச்சிச்சு அப்படின்னு. சோ அம்மாவுக்கு ஆஸ் யூஷுவல் நம்ம கிருஷ்ணா அல்வா கொடுத்தாங்க, அது ரெகுலர் அல்வா. சரி, உடைஞ்சதுக்கு அப்புறம் அம்மா கேக்குறாங்க, நீ சரி ஓகே உடைஞ்சிச்சு, ஓகே கால் ஃபுல்லா உனக்கு வெண்ணெய் இருக்கு, எப்படி உடைஞ்சிச்சு? நீ பாட்டுக்கு கம்முன்னு தானே இருக்கணும், நான் அங்க உடைஞ்சா வெண்ணெய் இருக்கு, நீ வேற அங்க போய் குரங்க ஊட்டிட்டு இருக்கியேன்னு. அம்மா உனக்கு தெரியாதா, அந்த குரங்கெல்லாம் அந்த வெண்ணெய சாப்பிட போகுதுன்னு நான் கால்ல விழுந்தாலும் கவனிக்காம ஓடி ஓடி போய் அந்த வெண்ணெய் அது குடுக்க ட்ரை பண்ண. நீ கரெக்டா வர்ற டைம் நான் குடுக்குற மாதிரி உனக்கு தோணுச்சு. நீ நல்லா நினைச்சு பாரு, நான் ஓடி போனதால என்னோட காலை துடைக்க கூட முடியல, அவ்வளோ வெண்ணெய் இருக்கு, அதனாலதான் வெண்ணெய் மார்க் எல்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த குரங்கு நான் வாயில கை வைக்கிறத பார்த்தேன், ஆனா ரிவர்ஸ், அது வாயில இருந்த வெண்ணைய நான் குடுங்கி உள்ள போட்டுட்டு இருந்தேன், நீ கவனிக்கவே இல்லையாமா அப்படின்னு சொல்றாரு நம்ம கிருஷ்ணர். இந்த மாதிரி பிளானிங்கா ஆன் ஸ்பாட் மாட்டினாலும் பிளான் பண்ணாட்டாலும் அவ்வளோ ஸ்பாட்ல போய் சொல்லணும்னா அதுக்கு ஒரு தனி டேலண்ட் வேணும். கிருஷ்ணர் எல்லாத்துலயுமே டேலண்ட், இதுலயும் முழு பூசணிக்காய் உள்ள அதான். சோ அம்மா ஃபீலிங் எப்படி இருக்கும்? கண் எதிரில நீங்க சொன்ன மாதிரி முழு பூசணிக்காவை எடுத்து ஒரு சாப்பாடுக்குள்ள ஒளிச்சு வச்ச மாதிரி கண் எதிரில பாத்துட்டாங்க. அதுவும் பானைனா மாதிரி நம்ம வீட்டு பானை மாதிரி எல்லாம் இது குட்டி சாலிட் பானை, ஒரு கல் எடுத்து ஃபோர்ஸா அடிச்சாதான் உடையும், நம்ம பாத்துருக்கோம் இல்லையா? அப்படி இருக்கிறது அந்த மெட்டி விழுந்து டம்முன்னு உடஞ்சிச்சான். ஓகே, அப்புறம் குரங்கு அது தானா வருமா. ஏற்கனவே கிருஷ்ணருக்கு செம்ம கோபம் எல்லா கோபிகள் மேல. என்ன கோபம்?
அந்த தமிழ்ல கூட ஒரு பாட்டு இருக்கு, எல்லாம் கோபிகளே ஏன் இந்த மாதிரி நீங்க எல்லாம் பானைல வெண்ணெல்லாம் பண்றீங்க, ஆனா ஏன் இந்த மாதிரி மூடி வைக்கிறீங்க, எவ்வளவு கஷ்டமா இருக்கு எனக்கு மூடி எல்லாம் ஓபன் பண்ணி, டைம் வேஸ்ட், எனக்கு நிறைய வேலை இருக்கு, உங்க வீட்டுல ஒண்டி வேலை, எல்லா வீட்டுல போய் திருடணும் அப்படி எல்லாம் வேற வந்து அவர் பாட்டு பாடியெல்லாம் இருக்காரு. ஓகே, அந்த வயசுலயே. சோ அதனால அம்மாக்கு தெரியும் சரியான திருட்டு பையன், ஆனா இப்படி பொய் சொல்றானே. சோ ஒரு சைட்ல பொய் சொல்றான், ஒரு சைட்ல வந்து திருடுறான், இந்த குழந்தையை வந்து இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுக்கறதுக்கோசரம் அம்மா வந்து ஓகே பனிஷ்மெண்ட் கிருஷ்ணர் கொண்டு இல்ல, அந்த மோட்டருக்கும் உயிர் இருக்குல்ல, ஏன் கிருஷ்ணர் வந்து அது மேலதான் உட்காந்துருக்காரு, உட்காந்துதான் வெண்ணெய் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காரு. சோ நீ அதையும் அலோவ் பண்ணன்றதால கிருஷ்ணரோட சேர்ந்து அந்த கல், அந்த மோட்டார் சொல்லுவோம் இல்லையா, அந்த கிரைண்டிங் மோட்டார் பனிஷ்மெண்ட் கல், அதனால 2 பேருக்குமே, ஒரு புத்தருக்கு இல்ல 2 பேருக்குமே பனிஷ்மெண்ட்ல போட்டுட்டாங்க. இந்த கதை. ஹரே கிருஷ்ணா. சோ கிருஷ்ணரோட எப்பவுமே அவர் வந்து எல்லாம் அவர் சைட்லயும் முயற்சி எல்லாம் பண்றது பண்ணிட்டே தான் இருப்பாரு. அதனால ஆனா என்ன, டிவோட்டிஸ் வந்து அவரே இன்டெலிஜென்ஸ் கொடுப்பாரு. பாத்திருக்கோம் இல்லையா, சர்வஸ்ய சாகம் இதி சன்னிவிஸ்தோ மத்த ஸ்மிருதி ஞானம் அபோவானம் ச வேதேஷு சர்வேஷு அகமேவ வேதோ வேதாந்தவித் வேத விதேவ சாவம். அந்த மாதிரி அவரே அந்த இன்டெலிஜென்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு அவரோட டிவோட்டி கிட்ட அவரே தோத்துக்குவார். அதுதான் அவரோட ஸ்பெஷாலிட்டி. ஏன்னா டிவோட்டி வின் ஆறது அவருக்கு முக்கியமான வேலை. ஹரே கிருஷ்ணா. கதை ஒரே ஒரு செகண்ட். ஹரே கிருஷ்ணா. சோ சாரி. சோ இப்போ எதுக்கு நான் இது சொன்னேன்னா, இப்போ உங்களுக்கு புரியுதுங்களா? சோ இந்த ஒரு டோட்டல் ஸ்டோரி வந்து இதை வச்சுதான் நம்ம வந்து வருதுன்றதுக்கோசரம் தான் நான் வந்து இந்த ஃபுல் பிக்சரை நான் உங்களுக்கு கொடுத்தேன். சோ பிடிச்சிருக்கா கதை? ஹரே கிருஷ்ணா. சைலண்ட் கேட்டது இல்லையா? அதனாலதான் சொல்றேன், இந்த ஒண்ணு நோண்டினோம்னா நம்மளுக்கு நிறைய கதைகள் வரும். சோ இந்த கதையில மாதாஜி கதையில் மாதாஜி எனக்கு 2 காது இருக்கு, மேக்ஸிமம் 3 பேர் பேசுறது கேட்க முடியும். பட் மாதாஜி கதைய கேட்டிருக்கோம் மாதாஜி, இந்த வெண்ணெய் கதை. ஆனா பூரா விளக்கத்தையும் அக்குரேட்டா சொன்னது ரொம்ப ரொம்ப சூப்பரா இருந்தது, ரொம்ப என்ஜாய் பண்ணோம் மாதாஜி. ரொம்ப நல்லா இருக்கு மாதாஜி, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் மாதாஜி. ஓ தேங்க்ஸ் எல்லாம் இல்ல, நானும் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன். நான் ஆல்ரெடி அட்ரஸ் கண்டுபிடிக்கணும் ஆத்மாத்மா இருந்துங்க மாதாஜி, அப்படியே நம்மளே கிருஷ்ணரை போய் பிடிக்கிற மாதிரி அவ்வளவு ஆத்மாத்மா இருந்துங்க மாதாஜி. ஸ்டோரி சொல்ல சொல்ல அந்த இது நிஜமே நடக்கிற மாதிரியே இருக்குது மாதாஜி, அந்த பிக்சரை பார்க்கும் பொழுது தத்ரூபமா இருக்குது மாதாஜி. சோ இத வந்து ஆத்ரூபமா நம்ம பார்க்க போறோம்னா நம்மளோட கேர் ஆஃப் அட்ரஸ் லேன் அது ஒண்டி நீங்க கண்டுபிடிச்சிட்டு எனக்கு நாளைக்கு சொல்ல போறீங்க, சரிங்களா? மாதாஜி நீங்க எங்க இருந்து இதெல்லாம் எடுக்கிறீங்கன்னு எங்களுக்கு தெரியலையே, நீங்க கொஞ்சம் க்ளூ கொடுங்க, எங்க இருந்து எடுக்கிறீங்க, நாங்க அங்க போய். மாதாஜி இது வந்து மாதாஜி இது உங்களுடைய சொந்த கற்பனை மாதிரி தெரியுது. இல்ல மாதாஜி எதுவுமே கற்பனை இல்ல, கற்பனை இல்ல, இது சொல்றாரு, இதையே அவரும் சொல்றாரு. இது வந்து புக்ல இருக்கு மாதாஜி, அத வந்து அவங்க உணர்வுபூர்வமா சொல்றாங்க, கற்பனை கிடையாது, கற்பனை கிடையாது. சொல்றப்போ அவ்வளவுதான் உணர்ந்து சொல்றாங்க. ஆத்மாத்மா சொல்றேன், ஆனா கற்பனை இல்ல. ஏன் கற்பனை வந்து ஜென்ரலா வந்து சொல்றவங்க யாரா இருப்பாங்கன்னு சொல்றேன். நீங்க சொல்றதுக்கால டவுட். ஃபர்ஸ்ட் வந்து ஒரேஷியஸ் ஸ்டோரி புக் ரீடர்ஸ் இருப்பாங்க, அதாவது நிறைய கதை புஸ்தகங்கள் படிக்கிறவங்க ஒண்ணு, இல்ல நிறைய சினிமா பாக்குறவங்க 2வது. இவங்களாலதான் கதைகள் வந்து கற்பனைகள் வரும், கிரியேட்டிவிட்டி என்பாங்க. நான் வந்து எப்படின்னா ஸ்டோரி புக் படிச்சதே இல்லை, ஒரே ஒரு ஸ்டோரி புக் 9th ஸ்டாண்டர்ட்ல படிச்சிருக்கேன். அது 9th அது என்னன்னு கூட நான் 6th நான்சி 2. அது தவிர கதை புத்தகமே படிக்க மாட்டேன். சோ 1. 2வது வந்து சினிமா பாக்கணும்னா எனக்கு செம்ம டென்ஷன். என்னோட பாக்கணும்னா எல்லாருக்குமே டென்ஷன். ஏன்னா எனக்கு வந்து ஒரு சினிமா வந்து மினிமம் 5 நாள் நான் பார்ப்பேன், எனக்கு 10-15 நிமிஷம் மேல பார்க்க பொறுமையே இருக்காது. 2வது வந்து என்னன்னா அப்படியே யாராவது கூட்டிட்டு போய் உட்கார வச்சாலும் நான் ஏதாவது நோண்டிட்டே இருப்பேன், மொபைலோ இல்ல ஏதாவது. சோ அது என்ன நடக்குதுன்றது ஃபாலோ பண்ணாம என்ன ஆச்சு சொல்லு அப்படின்னு. அதனால யாரா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் சினிமா பாக்கணும்னா என்ன துரத்தி விட்டுருவாங்க, அவங்களுக்கு கண்டாலே பிடிக்காது என்ன. 2வது என்னால கற்பனையில ஃபாலோ பண்ண முடியாது, ஏன்னா எனக்கு அந்த ஸ்டோரியே புரியாது, எந்த பாஷையா இருந்தாலும். அது தெலுங்கா இருந்தாலும் தமிழா இருந்தாலும் நிறைய தடவை எனக்கு மிஸ் பண்ணிடுவேன் நான் சீனை. சோ எதுக்கு நான் சொல்றேன்னா, இந்த கதை
சொல்ற திங்கிங் வரணும்னா நம்ம மைண்ட் வந்து அந்த சைட்ல நம்ம கிரியேட் பண்ணணும். சின்னப்பத்துல இருந்தே அந்த விஷயத்துல நான் பரமதந்தி. அதனால எனக்கு வந்து கிரியேட்டிவ் ஸ்டோரி கிரியேட்டிவிட்டி எல்லாம் எனக்கு இல்ல. இருக்கிறத வந்து சொல்வேன், அப்படியே சொல்வேன். இது வந்து என்னன்னா கிருஷ்ணர் கதையினால அனுபவிச்சு சொல்றேன். இது அப்படியே ஆழ்ந்துறீங்க. சோ அதனால வந்து இன்னொரு டிசிஷன் என்னன்னா, நீங்க வந்து எனக்கு வந்து நிறைய சேவைகள் தெரியாது. நீங்க எல்லாம் நிறைய பண்றீங்களே, சமையல், சாப்பாடு, வெரைட்டியா பாட்டு பாடுறது ரொம்ப ஸ்வீட் நிறைய. எனக்கு இந்த கதை சொல்றதா ஃபர்ஸ்ட் டேல இருந்து. அதனால நான் கிருஷ்ணரோட சேவை செய்யறச்சே நான் உங்களுக்கு கதை சொல்லிட்டு தான் இருப்பேன் கோலோகத்துல. சோ அதனால எஸ்கேப் ஆகணும்னு நினைக்கவே கூடாது. உங்க அட்ரஸ் எல்லாம் நான் வாங்கி வச்சிருக்கேன். நேற்று ஃபுல்லா இதுதான் வேலை. நீங்க எல்லாம் எங்க இருப்பீங்க, நீங்க கேட்டீங்களா மாதாஜி எங்க கிடைக்குது, இதுதான் நான் நினைச்சது ஃபர்ஸ்ட். இதுதான் யாருமே வந்து இங்க சென்னையில இது ஸ்டார்ட் ஆனது வந்து புஷ்பா மாதாஜி கிட்ட இருந்துதான். மாதாஜி உங்களை பார்க்கணும் நிறைய பேர் சொல்லிருக்கீங்க, பட் ஸ்பெசிபிக்கா சொன்னாங்க. நேற்று இங்க வந்து கேட்டவங்க ஒருத்தர் கூட மாதாஜி கோலோகத்துல நீங்க எங்கதான் இருப்பீங்க, அங்க போனா மீட் பண்ண சான்ஸ் இருக்கா, ஒருவேளை நாங்கெல்லாம் வருவோமான்னு சொல்லலைன்னா அப்போ என்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகணும்ன்ற எண்ணத்துலதான் இங்க இருக்கீங்களா அப்படின்னு ஒரு எண்ணம் ஸ்டார்ட் ஆச்சு. சரி, அப்படியே நீங்க அந்த எண்ணம் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு விஷயம் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், நீங்க எஸ்கேப் ஆனா தாராளமா எஸ்கேப் ஆக நினைக்க, ஆனா அந்த நினைப்பு என்னமோ உங்களுக்கு நடக்க போறது இல்லை. ஏன் அதை நான் விட மாட்டேன். அது நான் ஆல்ரெடி தனேஸ்வரி மாதாஜி சொன்னேன். மாதாஜி ஃபர்ஸ்ட் நான் கிளியரா சொல்லியிருப்பேன், யாரா இருந்தாலும் லைஃப்ல வர்றது உங்களுக்கு எல்லாம் ஃப்ரீ, இஷ்டம் தான் வாங்க, இல்லைன்னா போயிடுங்க. அது லெவல் 1, 2ல. ஆனா அதுக்கப்புறம் இந்த ஒரு வருஷம் எல்லாம் ஜேர்னி ஆன அப்புறம் பின்னாடி சான்ஸே இல்லை, வந்துட்டீங்கன்னா அவ்வளவுதான், சான்ஸே இல்லை, மூடிடுவேன் அப்படின்னு. சோ இது வந்து வெறும் பூலோகத்துல இல்ல, கோலோகத்துல நான் உங்களுக்கு நிறைய தடவை சொல்லியிருக்கேன். சோ உங்களோட கேர் ஆஃப் அட்ரஸ் எல்லாம் நான் நோட் பண்ணி வச்சிருக்கேன். ஒருவேளை நீங்க அங்க போய் எஸ்கேப் ஆகணும்னு நினைச்சா உங்க வீட்டுக்கு வந்து என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, சரிங்களா? சோ அதனால இல்லைன்னா ரோட்ல வந்து பாட்டு பாடுவேன். சோ நான் பாட்டு பாடுறதால எல்லாருமே எந்திரிச்சுவாங்க, அல்லறி அடிச்சு எந்திரிச்சு. சோ அதனால வந்து உங்களோட அட்ரஸ் எல்லாம் நான் கண்டுபிடிச்ச மாதிரி என்னோட அட்ரஸ் நீங்க கண்டுபிடிச்சு நாளைக்கு சொல்றீங்க, சரிங்களா? ஓகே மாதாஜி. உங்களுடைய அட்ரஸ் உங்க வாய்ஸ் தான் மாதாஜி. அது கரெக்ட் பிரபு. அதை விட மாதாஜி சமயத்துக்கு தகுந்த மாதிரி அந்த இதெல்லாம் ஸ்லோகங்கள் சொல்லி சொல்றீங்க இல்லையா மாதாஜி, டக்கு டக்குன்னு எங்க இருந்து வருதுன்னு தெரியல, நிறைய ஸ்லோகங்கள் சொல்றீங்க. அதை வச்சு நான் வந்துருவேன் மாதாஜி. அதை வச்செல்லாம் நீங்க வருவீங்க. பட் நான் எல்லாரோட அட்ரஸ் வச்சுக்கிற மாதிரி வெரி ஸ்வீட். சோ நீங்களும் அட்ரஸ் வச்சுக்கணும். ஸ்லோகம் பண்ண உடனே எனக்கு ஞாபகம் இருக்கு, நம்ம லாஸ்ட், தேங்க்யூ சோ மச் மாதாஜி எடுத்து கொடுத்ததுக்கு. நம்ம வந்து 10வது கேண்டோ 9th சாப்டர்ல 19th வேர்ஸ்ல ஒரு ஸ்லோகம் சொல்லிருக்காங்க. உபனிஷத்துல வந்து இது பிராக்டிகலி நாட் பாசிபிள், உங்க எல்லாருக்குமே தெரியும். அதாவது யாராவது நடந்தா இன்னொருத்தவங்க ஓடினவங்க தான் ஜெயிப்பாங்க, இது எல்லாருக்குமே தெரியும். இப்ப நான் நடந்த நீங்க ஓடுனீங்கன்னா ஓடுறவங்க தான். ஆனா கிருஷ்ணர் வந்து அவர் வந்து என்ன பண்ணுவாரு, அவர் வந்து நடப்பாரு. ஆனா தேவர்கள், டெமிகாட்ஸே பவர்ஃபுல், அவங்க ஓடுவாங்க. ஆனா இது எந்த உபநிஷத்துல நம்ம படிச்சோம், எங்க படிச்சோம்? பவர்ஃபுல். ஓகே மாதாஜி, கிருஷ்ணாக்கு மஸ்கா போட்டது போறோம், எனக்கு ஆன்சர் பண்ணுங்க முதல்ல. எந்த உபநிஷத்? வெரி நைஸ். எத்தனாவது ஸ்லோகா? 3வது மாதாஜி. 3வது மாதாஜி. 3வது தானே மாதாஜி? 3வது இல்ல மாதாஜி, 3வது இல்ல. அசூரிய நாமத்தை, அசூரியவா? இல்ல மாதாஜி. அவரு தூரத்திலே இருப்பாரு, பக்கத்திலே இருப்பாரு. வெரி பியூட்டிஃபுல் மாதாஜி. எஸ், வெரி வெரி நைஸ். ததே ஜதி தன்னை, ஒரு நிமிஷம் சார்ஜ்ல போடுறேன் லேப்டாப். ததே ஜதி தன்னை ஜதி தத்தூரே தத்வன்ஷிகே ததந்தரஸ்ய சர்வஸ்ய தது சர்வஸ்யாய பாயதஹ. ஹரே கிருஷ்ணா. சோ இதுதான் விஷயம். மாதிரி ஸ்லோகம் எனக்கு தெரியும், ஞாபகம் வந்துச்சு. மாதாஜி எங்களுக்கு மறந்து போகுது மாதாஜி. அதே மாதிரி மாதாஜி மறந்து போறது வந்து ஏஜிங் ஆக ஆக மறக்கும் மாதாஜி. கையாலையும் பாப்பாரு, காலாலையும் பாப்பாரு. தெரியும், மீனிங் தெரியும் எங்களுக்கு. ஆனா அந்த வெர்சஸ் அருகிலும் இருப்பார், தூரத்திலும் இருப்பார். தெரியுது மாதாஜி. கரெக்டா எத்தனாவது ஸ்லோகம் கரெக்டா தெரியல. அதான் ஒண்ணு. நாங்கெல்லாம் ஒரு வருஷம் தான் ஆகுது மாதாஜி, சின்ன பிள்ளைங்க, ப்ரீகேஜி. மற்றபடி படிச்சு எல்லாம் எக்ஸாம் எல்லாம் எழுதணும் மாதாஜி. எழுதி முடிச்சுட்டு மறந்துடுவாங்க மாதாஜி, ஸ்டூடெண்ட்ஸே மறந்துடுவாங்க. பரீட்சை முடிஞ்ச பிறகு பரீட்சை முடிச்சுட்டு அது மறந்துடும், அடுத்தது படிப்பாங்க. அப்படிதான் இருக்கும். மறக்க திருப்பி படிச்சு எழுதுறது.
ஆனா இது மறக்க கூடாது, இது மாதிரி விஷயங்கள் என்ன செய்ய. ஏஜிங் அதுதான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இருக்கிறது இதுதான், அதாவது முடியாது முடியும்ன்றதும் முடியாது அப்படின்ற ஆனா புத்தகம் எடுத்த உடனே எல்லாம் ஞாபகம் வரும். அதே மாதிரிதான் மாதாஜி, நம்ம எழுத போனாலும் நம்ம படிச்சதெல்லாம் கண்டிப்பா ஞாபகத்துல வந்துரும். மாதாஜியை காணோம். ராதிகா மாதாஜி இருக்கீங்களா? ஓகே, நாங்க இருக்கோம் மாதாஜி. உங்களை காணோம். ஓகே. பக்தலாவோட அர்த்தம் ஞாபகம் வந்து, நான் வந்து அந்த டிவோட்டியோட கண்ட்ரோல்ல இருக்கேன், கண்ட்ரோல்லயே இருக்கேன், அவங்களோட பியூர் ஞாபகம். அர்ஜுனா என்ன உபயோர் மதப்ப யாமே அச்சுதா அப்படின்னு சொன்ன உடனே அவர் போனார் என் டிரைவரா. ஆனா ஆசம் அவர், அதனால அவர் இருக்காரு, ரைட்? அதனால வந்து எல்லாமே அது ஒன்றும் இல்லாம லக்ஷ்மி. ஓகே, இப்போ பிரேக் ஆகுது மாதாஜி, வாய்ஸ் பிரேக் ஆகுது மாதாஜி, பிரேக் ஆகுது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ அத வச்சு நான் உங்களுக்கு கேட்டிருக்கீங்களா இல்லையா? கேட்டது இல்லையா மாதாஜி? பிரேக் ஆகுது மாதாஜி, கேட்கல மாதாஜி. ஓகே, கேட்கலையா? ஒண்ணுமே கேட்கலைங்க மாதாஜி. கேட்கல மாதாஜி. ஓ, கேட்கலன்றீங்களா? ஆமா மாதாஜி, நீங்க பேசுறது பிரேக் ஆகுது, பிரேக் ஆகுது. ஓ, நான் பேசுறது பிரேக் ஆகுதா? ஓகே, நீங்க லாஸ்டா கேட்டது என்ன? சிக்னல் லோ. ஹரே கிருஷ்ணா, கேக்குறதா? இப்ப கேக்குது மாதாஜி. ஓகே ஓகே ஓகே, நோ ப்ராப்ளம் மாதாஜி. இப்ப வந்து நீங்க சொல்ல வேண்டியது இதுதான். சோ நான் சொன்ன கேள்வி வந்து என்ன கேட்டுட்டு இருந்தேன்? ஓகே, இப்போ நாராயணன் பெரியவரா இல்ல கிருஷ்ணர் பெரியவரான்றத நம்ம நாளைக்கு பார்க்க போறோம். அதோட நாளைக்கு வந்து ஆல்மோஸ்ட் லாஸ்ட் டே, நாளைக்கு தான் நம்ம கிளாஸ் லாஸ்ட் டேயா இருக்கும். அதனால ஒரு தாமோதர் ஆர்த்தி தீபம் கொண்டு வந்துக்கோங்க. கொண்டு வந்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு தடவை தாமோதர் ஆர்த்தி காட்டிடலாம், சரிங்களா? நம்ம ஆல்டர்ல. இஸ் தட் ஓகே? ஓகே மாதாஜி. நாளைக்கு கிளாஸ் முடிஞ்சு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம ஆஸ் யூஷுவல் கிருஷ்ணா பிரபு நீங்க ஸ்கிரீன் ஷேர் பண்ணலாம். நம்ம 3வது ஸ்லோகம், ஒருவேளை லைன் கட் ஆயிடுச்சுன்னா நீங்க ஹோஸ்ட் எடுத்துட்டு யூடியூப் லைவ் ஆஃப் பண்ணிடுங்க. சோ இப்ப வந்து நம்ம 3வது ஸ்லோகா ஒண்டி நம்ம பண்ண போறோம். சோ நாளைக்கு நீங்க பார்க்க போற கேள்வி 2 கேள்விகள். ஒண்ணு வந்து கிருஷ்ணாவா நாராயணாவா என்ற கன்ஃபியூஷன் எப்படி சால்வ் ஆச்சு அப்படின்றதுக்கு நீங்க ப்ரிப்பேர் பண்றீங்க ஒண்ணு. 2வது வந்து நீங்க கண்டுபிடிச்சிட்டு எனக்கு வர வேண்டிய இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க எல்லாரும் எனக்கு வந்து சொல்ல போறீங்க இந்த மாதிரி எப்படி நீங்க அட்ரஸ் எந்த நீங்க எங்க இருக்க போறீங்க, எந்த லேன் அப்படின்னு எனக்கு ஏதாவது ஒரு லொகேஷன் ஐடென்டிபிகேஷன் கொடுக்க போறீங்க, சரிங்களா? அதுக்கோசரம் நான் நாளைக்கு வெயிட் பண்ண போறேன். நீங்க இந்த 2 ஆன்சரும் கண்டுபிடிச்சிட்டு வரீங்க. ஹரே கிருஷ்ணா, ஓகேயா? சோ ஃபர்ஸ்ட் வந்து நீங்க அதை ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரணும். 3வது இப்ப வந்து நம்ம 4வது ஸ்லோகம் எடுக்கணுமா? என்ன ஸ்லோகம் எடுக்கணும்? 4 மாதாஜி. 4. ஓகே, நான் ஸ்டார்ட் பண்றேன். அதுக்கு முன்னாடி நம்ம வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா சொல்லுங்க. வாஞ்சா கல்பத ருப்யஸ்ய கிருபா சிந்துப்ய ஏவச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. அனந்த கோட்டி வைஷ்ணவ ஸ்ரீலா பிரபுபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா. சோ எல்லாரும் வந்து எனக்கு சொல்லுங்க, இந்த மாதிரி ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? இல்ல மாதாஜி. ஓகே,
சோ இப்ப நம்ம ஸ்லோகம் பார்க்கலாமா? ஒரு நிமிஷம். சோ 4வதுக்கு டைரக்டா போயிட்டு இருக்கோம். ஒரே ஒரு செகண்ட், ஃபர்ஸ்ட் லைன் நான் பண்றேன், பின்னாடி நீங்க பாருங்க. பரம் தேவ மோக்ஷாவிதம் வா பரம் தேவ மோக்ஷம் ந மோக்ஷாவதிம் வா நச்சன்யம் ஹ்ருதேஹம் வரே சாத் அபிஹா அன்யம் ஹ்ருதேஹம் வரேஹாதபிஹா இதம் தேவ பூர்ணாதா கோபால பாலம் இதம் தேவ பூர்ணாத கோபால பாலம் சதா மே மனஸ்யா வீராஸ்தாம் கிமன்ய சதா மே ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச். மீண்டும் நாளைக்கு சந்திப்போம்.